வரணும்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படியே. லைவ் போட்ட மாதாஜி, லைவ் போயிட்டே இருக்கு. ஏதாவது முடிச்ச உடனே நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேம்மா ஓகேம்மா. ஹரே கிருஷ்ணா. 17வது சாப்டர் தானே இன்னைக்கு? ஆமாம்மா ஆமாம்மா 14வது சாப்டர். ஆமா மாதாஜி. இத முடிச்சதுக்கு அப்புறம் பிராக்டிஸ் பண்ணணும் சாங்கும் ஸ்லோகமும் மாதாஜி. அதனாலதான் நம்ம வேகமா போறோம். குமுதா மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. இவங்க அமராவதி மாதாஜி ரெகுலரா வராங்களா இப்போ? வர்றது இல்லைங்களா மாதாஜி, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருவாங்க. இன்னைக்கு காணும். சரி சரி. இப்ப லைவ் ஓடுதாப்பா? ஹரே கிருஷ்ணா. லைவ் போட்டாச்சு, லைவ் போட்டாச்சு. ஓகே, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணட்டுமா? பண்ணிடுங்கம்மா. உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். நீங்க வந்து விஷ்ணு பிரபு வந்து கோ ஹோஸ்ட் பண்ணிடுங்க. அவங்களுக்கு நான் ஏற்கனவே எல்லா சாப்டரும் அனுப்பிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட இருக்குல்ல மாதாஜி? இருக்குமா இருக்குமா. ஓகே ஓகே மாதாஜி. ஓகே, அப்ப நான் போட்டுமா? அடுத்த அந்த கிளாஸ் போட்டுமா? 3க்கு ஆஸ்க் டு அன்மியூட் வருது. விஷ்ணு பிரபுக்கு ஆஸ்க் டு அன்மியூட் மோர் போறேன். கோஹோஸ்ட். கோஹோஸ்ட். ஹரே கிருஷ்ணா பூஜா ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா விஷ்ணு ஹரே பிரபு. கிருஷ்ணா ஹரே பூஜா ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா குமுதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோஹோஸ்ட் பண்ணிட்டேமா. பண்ணிட்டீங்க இல்லையா? சரி, நான் அந்த கிளாஸ்க்கு போட்டுமா? ஹரே கிருஷ்ணா. போலாமா நாங்க பண்ணிடுறோம். போயிட்டு ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைம் எடுக்கிற வரைக்கும் பின்னாடி அவங்க சாண்ட் பண்ணட்டும். ஹரே கிருஷ்ணா. ஓகேமா ஓகேமா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஷ்ணு பிரபு சாண்டிங் பண்ணிட்டீங்களா? ஓகே மாதாஜி. பண்ணுங்க பிரபு. அடுத்து பூஜா ஸ்ரீ மாதாஜி நீங்க பண்ணுங்க. விஷ்ணு பிரபு. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாதி கௌர பக்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ஹரே ஹரே. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. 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 ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Ram, Hare Hare, Krishna Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Ram, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Ram, Hare Hare, Krishna Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Ram, Hare Hare, Krishna Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Ram, Hare Hare, Krishna Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Ram, Hare Hare, Krishna Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, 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 Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna அது ஏன் Krishna Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Krishna Hare Hare, Ram, Hare Hare, Krishna, இங்கேயே Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna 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 Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Hare, Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Krishna, Krishna Hare Hare, Ram, Hare Hare. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா விஷ்ணு பிரபு. हरे कृष्ण माताजी இது தெரியுங்களா? ஸ்கிரீன் ஷேர் ஆகுதா? ಹೌದು ಮಾತಾಜಿ தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. இன்னும் எட்டாம் ஸ்கிரீன் மீன் உங்களோட பேக்ரவுண்டும் நீங்க மட்டும் தான் தெரியுறீங்க ஸ்கிரீன் அந்த லெசன் தெரியல மாதாஜி
17, 15 நேத்து முடிச்சது இல்லைங்களா? இருங்க பார்க்கலாம். ஆமா. அது நீங்க திருப்பி ஓபன் பண்ண பிபிடி தெரியல மாதாஜி. பண்றாங்க இருங்க. அதை கொஞ்சம் சொல்லிடுங்க. சொன்னாங்க கொஞ்சம் வெளியே போறாங்க. தெரிஞ்சா சொல்லுங்க பிரபு. தெரியுது மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ. பூஜஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பூஜஸ்ரீ மாதாஜி சாண்டிங் பண்றீங்களா? சாண்டிங் பண்ணுங்கம்மா. வீட்டுக்கு போகல, இப்பதான் வந்துட்டு இருக்கேன். ஓகே, வேற யார் இருக்கிறா? குமுதரவி மாதாஜி வேற யார் சேர்ந்திருக்காங்க இப்ப பாருங்க. வேற யாரும் இல்லைங்க மாதாஜி, 4 பேர் தான் இருக்கிறோம் நம்ம. அப்ப நான் சாண்டிங் பண்ணிட்டா? ஓகேங்க மாதாஜி. எந்த போட்டோ இதெல்லாம் கரெக்டா தெரியுதாமா? ஸ்கிரீன் ஷேர் நான் கரெக்டா? ஓகே, தேங்க்யூ. தெரியலன்னா சொல்லுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवास आदि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे,
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा டிவோட்டீஸ். வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். யார் ஜெய ராதா மாதாவை யார் படிக்கிறீங்க? மங்களாச்சரண் யார் படிக்கிறேன்னு சொன்ன நேற்று பிரபு யாரு பிரபு படிச்சீங்க, அங்கே திரும்ப மங்களாச்சரண் படிங்கன்னு. பிரபு புக் எடுத்து வச்சு நீங்க படிங்க, பார்த்து நிதானமா படிங்க, தப்பே கிடையாது. நம்ம எல்லாருமே கத்துக்கதான் வந்திருக்கிறோம், அதனால நீங்க நிதானமா படிங்க. அந்த பிரபு வரலன்னா வேற யாருன்னா படிங்க மங்களாச்சரண். ஜெய ராதா மாதவ் யார் பாடுறீங்க? உமாபதி சிவா பிரபு வந்துக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. நேத்து அவங்களாமா மங்களாச்சரண் படிச்சாங்க. ஆமாங்க ஹரே கிருஷ்ணா பிரபு. அப்பா மங்களாச்சரண் நீங்க படிச்சிருங்க, நிதானமா நிறுத்தி பார்த்து படிங்க. ஜெயராதா மாதவ யாருன்னா பாடுங்க. கீதஸ்ரீ மாதாஜி ஜெயராதா பாடுறீங்களா? கீதஸ்ரீ மாதாஜி பாடுறேன் மாதாஜி. அந்த வேர்ட்ஸ் எதனா இருக்குங்களா? ஷோ பண்றீங்களா? ஸ்லைடு இருக்கு, அது இருக்கு, ஸ்லைடு இருக்கு. சரி மாதாஜி, ஒரு நிமிஷம் அப்படி ஒரே நிமிஷம் பாடுறேன். பாடுங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜன வல்லவா கிரிதர ஹாரி,
जय गोपी जनवल्लभ गिरिधरधारी यशोदनन्दन जनरञ्जन यशोदनन्दन जनरञ्जन यमुना तीरा मनसारी यमुना तीरा मनसारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे राम हरे हरे कृष्णा माताजी தப்பா ஹரே இருந்தா கிருஷ்ணா அம்மா. மன்னிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல பரவாயில்ல, நல்லா பண்ணீங்க. நன்றி நன்றிங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது ஸ்லைடே இல்லைங்க. சரி ஏதோ பார்க்காம மைண்ட்ல இருந்தது பாடினேன் மாதாஜி. பரவாயில்ல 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 பரவாயில்ல. இது நீங்க பாணி நல்லாதான் பண்ணீங்க. திரும்ப முடிக்கும் போது என்ன திரும்ப லாஸ்டா ஜெய ராத மாதவா ஜெய குஞ்ச பீகாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன யமுன தீராவனச்சாரி யமுன தீராவனச்சாரி ஜெய ராத மாதவா ஜெயோ குஞ்ச பீகாரி. முதல் வரிய இறுதியா பாடிட்டு முடிக்கணும் மாதாஜி. பிரஜ ஜன ரஞ்சன அதுதான். வேற நல்லா பாடுனீங்க மாதாஜி. எல்லாரும் அப்படிதான். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு நேத்து படிச்ச மங்களாச்சரண் படிங்க பிரபு. ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानादिमिरान्धस्य ज्ञानञ्जलजलकया सुश्रुतमुनिदम्येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले सभयं रूपः गदा भाग्यं ददाति स्वपादान्तिकम् अहं श्री गुरुवे श्री युधपादकमलं श्री गुरु वैष्णव वंश श्री रूपम जग्रजातम जगगण रघुराधन्विदं तम सजीवम सत्पैदम सबदूतम परिजन जगिदम कृष्ण चैतन्य देवम श्री राधा कृष्ण बादान जगगण ललिता श्री विशाखान दिदाम स हरे कृष्ण गर्ण सिंधु दीनबंधु जगत्पते गोपिशे गोपिकांदा राधा कांदा नमस्तुते सप्तकांजन गौरांगी राधा वृंद वनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव पतिनानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो बृहन्माय देवाय को प्रकमण हिताय स जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महापादाय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर बीसो नमः। गुरुवे गौर चंद्राय राधिकाय ददालय कृष्णाय कृष्ण भक्ताय दत्त भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय बुद्धले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेषा जोन्यवादी भाष्यादेशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நேத்தை விட நீங்க நல்லா படிச்சீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நேத்து நிறைய கொஞ்சம் வந்துச்சு. எல்லாருமே தப்பு பண்ணாத எதுவுமே படிக்கிறது இல்ல. ஒன்று ரெண்டு இருக்கும். பரவாயில்ல பிரபு, பரவாயில்ல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்களாம் 10 நாள் ஒரு வாரம் அதை படிச்சு கஷ்டப்பட்டேன் பிரபு. அதே படிச்சிருந்தோம். சித்திரமும் கைப்பழக்கம், செத்தமிழ் நாப்பழக்கம் சொல்ல மாதிரி படிக்க வந்துரும். எந்த மொழியுமே படிக்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப 17 வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த ஆலயம் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கின்றேன். நேற்று 17.15 ஸ்லோகம் அதுல விட்டோம். உண்மையானதும் இனிமையானதும் நன்மையான பேச்சுங்கும் போது உண்மையானதும் இனிமையானதும் யாரு உண்மையை பேசுறாங்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க உண்மையை பேசுறவங்க யாரு? இனிமையா உண்மையா நன்மை அளிப்பதான பேச்சு. உண்மையை பேசுறது ரொம்ப கஷ்டம். எப்படியும் போய் சொல்லியே ஆகணும். ஒரு நாளைக்கு ஒரு பொய்யாச்சுன்னு சொல்லுவோம் குறைஞ்சது. ஏன்னா அது அடுத்தவங்க யாருக்கும் கஷ்டம் தராத மாதிரி இருக்கும்போது ஒண்ணும் இல்லை. ஆனா சொல்லித்தான் ஆகணும், இல்லாட்டி வீட்டுல பிரச்சனை வரும். ஆனா இது நம்ம வாழ்க்கைன்னு பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட இதுதான். நான் உண்மைதான் பேசுவேன். நீ 2 திட்டு விட்டா விடு அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு காய்கறி நீங்க வாங்க போறீங்க, ஏன் இவ்வளவு விலை கொடுத்து வாங்கினீங்கன்னு வீட்டுல அம்மா திட்டுவாங்க. வீட்டு அம்மா திட்டும் போது இல்ல நான் கம்மியா வாங்கினேன் அந்த மாதிரி சொல்றது. ஏதாவது போய் சின்ன ஒரு பிரயோஜனமே இல்லாதான் பேசதான் செய்யறோம். ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க, யார் போய் பேசாத இருந்தது? பொய்யே பேச மாட்டாங்க, உண்மையை பேசுறவங்க யாரு? ஹரிச்சந்திரனா மாதாஜி. சொல்லணும். இந்த இப்ப ஸ்கிரீன்ல இருக்குது, அதை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஹரிச்சந்திரன் நேற்று சொல்லல சொல்லுவீங்கன்னு பார்த்தேன், சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். யார் சொன்னது? குமுதா மாதாஜா? மைதிலி சொன்ன மாதாஜி. மைதிலி விஷ்ணு. நேற்று மறந்துட்டேன், இன்னைக்கு ஹரிச்சந்திரன் சொல்லதான் சொன்னேன். ஹரிச்சந்திரன் மகாராஜா. ஆனா உண்மையை சொன்னா ரொம்ப கஷ்டம்தான். உண்மையை சொன்னா பிரச்சனை தான். எங்கேயுமே உண்மையை சொல்லக்கூடாது. பரவாயில்ல, வர்ற பிரச்சனை வரட்டும், இறுதியில நமக்கு அது நன்மைதான். யுதிஷ்ட மகாராஜாவும் பொய்யே சொன்னது கிடையாது. அவர் என்ன பண்ணாரு, அந்த போர்க்களத்துல கூட அஸ்வத்தாமா இறந்துட்டா நீங்க சொன்னா நம்புவார் அவரு. துரோணரு நீங்க அஸ்வத்தாமா இந்த மாதிரி சொல்லுங்க, எதாவது சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டேன்ட்டாரு. கடைசியில என்ன சொன்னாரு, அஸ்வத்தாமான்னு ஒரு யானை இருக்குது. பகவான் என்ன செஞ்சாரு, இவர் பொய் சொல்ல மாட்டாருன்னு உடனே அஸ்வத்தாமா இறந்துட்டாரு அப்படின்னு அஸ்வத்தாமா என்ற யானை அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே அவருக்கு அஸ்வத்தாமான்னு சொன்னதுமே ஓ துரோணனோட மகன் அஸ்வத்தாமான்னு நினைச்சு அவர் சொன்னாரு. அவர் வாழ்நாள் அவர் பொய்யே சொன்னது கிடையாது. யாரு? யுதிஷ்டர்லாம். இவரு பொய் சொல்லி எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஹரிச்சந்திரன் வந்து என்ன செஞ்சாரு, திரும்ப இழந்த ராஜ்யம், மனைவி, மக்கள் எல்லாமே கிடைச்சிருச்சு. அதனால உண்மையை சொல்லணும். உண்மையை சொல்லதான் நமக்கு கஷ்டம்தான், கடைசியில அந்த நன்மை தான் கிடைக்கும் நமக்கு. பிறகு மனதை துன்புறுத்தாத பேச்சு. கஷ்டம்தான், பேசிதான் ஆகணும், ட்ரை பண்ணலாம். வேத இலக்கியங்களே முறையாக உச்சரித்தல். இப்ப நம்ம படிக்கிறது வேத இலக்கியங்கள் தான். இதை வந்து நம்ம என்ன செய்யணும், இன்னும் நல்லா படிச்சு நல்லா கத்துக்கணும். இதெல்லாம் வாக்கின் தவங்கள். அதே போல ஒண்ணுமே படிக்க தெரியல, ஒண்ணுமே படிக்க தெரியாதவங்க ஏதோ கோயில்ல சொல்றதை கேட்டு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி சொல்லும் போது அதை டெய்லி சொல்லி பாராயணம் பண்ணிட்டாங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் பகவான். ஐயோ நாங்க இப்படி தப்பா படிக்கிறோமே, என்ன பண்றது, இது தவமா இல்லாத போயிடுமே நீங்க நினைக்காதீங்க. இதுவும் தவம் தாவம். ஏன் சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு தவனம் தவறா நீங்க படிச்சா கூட அது தவம்னு நான் சொல்றேன். எப்படி சொல்றேன் சொல்லுங்க. இதுக்கு ஒரு கதை இருக்கு. என்ன கதைன்னா, குருவாயூர்ல ஒரு பக்தர் இருந்தாரு. அவரது பேர் நான் மறந்துட்டேன், சாரி. அந்த பக்தரோட பேரு எழுதி வச்சிருக்கேன், எல்லா நோட் இருக்குது. நான் பெங்களூர்ல இல்ல, சேலத்துல இருக்கிறேன். நிறைய எடுத்துட்டு வர முடியல, எடுத்துட்டு வரல. அவர் என்ன பண்ணுவாரு, விஷ்ணு சகஸ்ரநாமம் அங்க கோயில்ல சொல்றதை கேட்டு அவர் சொல்லுவாரு. அவருக்கு படிக்க தெரியாது, படிக்காதவர். ஒரு ஸ்லோகம் வரும், விஸ்வநாதோ அமரப்பிரபுன்னு வரும். விஷ்ணுவே அமரப்பிரபுன்னு ஒரு வரி வருது. அவரு என்ன பண்ணுவாரு, பிரிச்சு மரப்பிரபுன்னு படிப்பாரு பகவான. இதை கேட்டிருந்தாங்க அந்த பண்டிதர் என்ன பண்ணுவாரு, நல்லா படிக்க தெரிஞ்ச வேதம் படிச்ச பண்டிதர் வந்து திட்டுவாரு. என்ன மரப்பிரபுன்னு பேசுற, நீ படிக்கிற, என்ன நீ பேசுற, என்ன நீ பண்ற, பகவான் என்ன மரமா, மரத்துல இருக்கிறாரா அவரு, அவரு அமரர்,
என்ன மரம் படிச்சிருக்கிறேன்னு சொல்லி திட்டுவாரு. அவர் ரொம்ப வருத்தப்படுவாரு. அப்ப இந்த மரத்துல இருக்கிறான்னு அங்க ஒரு கதை போனீங்களாவே இது ஃபாஸ்ட் டைம் உண்மையாலுமே நடந்தது. ஆமா பகவான் இருக்கிறான்னு சொல்லி ஒரு மரம் இருக்குது பாருங்க. நீங்க குருவாயூர் போனா கண்டிப்பா போய் பாருங்க. இந்த பாஸ்ட் டைம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல பகவானே வந்துட்டாரு. அந்த பக்தரோட அவர் அந்த மாதிரி பேசவும் அதை கேட்டு பக்தனே அந்த இடத்துல எழுந்தருளினாரு மரத்துல. அதனால நீங்க நம்ம வாக்கின் தவங்கள் இப்ப கத்துக்கிறோம். கொஞ்சம் இந்த ஸ்லோகம் நம்ம படிக்கணும்னு வச்சுங்களேன். அது ஒரு எழுத்து மாறினா கூட அர்த்தமே மாறிடுது. நல்லா கத்துக்கிட்டு நல்லா படிக்கணும். படிக்க படிக்க வந்துடும். கிருஷ்ணா கிருஷ்ணா. அடுத்தது போலாம், டைம் ஆகுது. நாம பேச வாக்குல எப்படி நம்ம இது தவத்தை நம்ம எப்படி இதை நடைமுறைப்படுத்தலாம்? பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும், இது உண்மையா பேசுறமே, இது உண்மைதான் நம்ம பேசுறோமா, இல்ல இனிமையா பேசுறோமா, இல்ல இந்த பேச்சுனால நன்மை அளிக்குதா? நாம நன்மை அளிக்கிற பேச்சு பேசுறோமா சொல்லுங்க. 4 பேர் சேர்ந்தாலும் 4 பேர் பேசுற இடத்துல கொஞ்சம் போய் நின்று கேட்டு பாருங்களேன். அவங்க வீட்டு கதை பேசுவாங்க, இல்ல சினிமா கதை பேசுவாங்க, இல்ல கிரிக்கெட் பேசுவாங்க, இல்ல ஒரு ஆக்டரை பத்தி பேசுவாங்க, இல்ல வேற இல்ல அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க. இதுதான். இதனால என்ன நன்மை சொல்லுங்க? நம்ம அடுத்தவங்களை பத்தி பேசி என்ன நன்மை வரப்போகுது? ஒரு பிரயோஜனமே இல்லை. ஆனா அதே பக்தர்கள் நடுவுல பாருங்க, நாங்களே பேச ஆரம்பிச்சா பெரும்பாலும் பகவானை பத்தி தான். எங்களுக்கு இந்த கிளாஸ் எடுத்தாங்க, உங்களுக்கு இந்த கிளாஸ் எடுத்தாங்க, இதுல என்ன சந்தேகம், அதுல என்ன சந்தேகம், இதைதான் பேசுவோம் நாங்க. வேற பேச்சு 100க்கு 90% போய் பேசக்கூடாது. 90% நாங்க பகவானை பத்தி தான் பேசுவோம். மற்ற பேச்சு பேச மாட்டோம். முடிஞ்ச அளவு நம்ம மாத்திக்கலாம். இதெல்லாம் நம்ம ட்ரையல் எடுத்துக்கலாம், முயற்சி பண்ணலாம். 17.16 குமுதா ரவி மாதாஜி நீங்க படிச்சிருங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் கூப்பிடுவீங்க. மாதாஜி. ஓகே மாதாஜி. 14 தான் மாதாஜி. 16 17-16 மனப்பிரசாத சௌமியத்துவம் மௌனம் ஆத்ம விநிகிரக பாவ சம்யுஸ்தி இத்யேதத் சுத்திர் இத்யேதத் தபோ மனசுச்சைதே. திருப்தி, எளிமை, மனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் எத்தனை பேர்? குமுதா ரவி மாதாஜி எத்தனை பேர் இருக்கிறாங்க? குமுதா மாதாஜி 11 பேர் இருக்கிற மாதாஜி. 11 பேர். 11 பேர் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க கரெக்டா சொல்லணும். உங்களால உங்க வீட்டுல இப்போ உங்களுடைய அப்பா அம்மா, உங்க அக்கா தங்கச்சிங்க, உங்க அண்ணன் தம்பிங்க, உங்க பிள்ளைங்க, இல்ல உங்க பாட்டன், உங்க தாத்தா பாட்டி, யாரனா நீங்க உங்களை பத்தி நான் ரொம்ப திருப்தியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்களா? நீங்க திருப்தி படுத்திருக்கீங்களா? யாருன்னா எனக்கு ஒருத்தர் சொல்லுங்க. யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. திருப்திங்களே அடைய மாட்டாங்க. இப்ப நானே கூட இருக்கிறேன். கண்டிப்பா என் பசங்களை கேட்டாலும் திருப்தி இல்லை. எங்க வீடு யாருமே அவ்வளவுதாங்க. ஏதாவது ஒரு இதுக்கு திருப்தி அடைய முடியாது. திருப்தியே ஒருத்தையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பா அந்த எதிர்பார்ப்பை அவங்க ஃபுல்ஃபில் பண்றது கிடையாது. அந்த பசங்க நாளைக்கு நம்மளை காப்பாத்துவாங்கன்னு இருக்கிறது இல்லை. பட் ஆனா அந்த பசங்க என்ன சொல்லும் போது கண்டிப்பா இது கலியுகத்தோட இது அதுதான் என்ன பண்றதுன்னா, நாம செய்யற பக்தி சேவையில பகவான் ஈஸியா திருப்தி அடைஞ்சிடுறாரு. உண்மையான பக்தி தொண்டு செய்யும் போது பகவான் திருப்தி அடைகிறாரு. கண்டிப்பா நீங்க இந்த இதை விட்டுறாதீங்க. ஏன்னா இது உண்மையா நடந்தது. போன 10 நாளைக்கு முன்னாடி, இது இப்ப உண்மையா நடந்த கதையை சொல்றேன். 10 நாளைக்கு முன்னாடி பெங்களூர்ல ஒயிட்ஃபீல்ட்ல புறநகர்ல அவருக்கு 77 வயசு, அவரை விட 13 வயசு அந்த அம்மாவுக்கு கம்மி. அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அந்த அம்மாவை சமைக்கும் போது போய் கழுத்துல வச்சு கொண்டுட்டாரு. கொண்டுட்டு பக்கத்து வீட்டுக்காருக்கு போன் பண்றாரு, இந்த மாதிரி என் ஒய்ஃபை கொண்டுட்டேன். அவங்க என்ன சார் போய் சொல்லிங்க, போங்க சார். எத்தனைக்கும் அவரு இஸ்ரோலயே எதிரே வந்தாரு. ரொம்ப ஒரு உயர்ந்த பதவியில இருந்தவர். கொண்டுட்டேன்றாரு. அப்புறம் இங்க ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு போய் பார்த்தா அந்த அம்மா இறந்து கிடக்குறாங்க. பக்கத்துல இருக்கிறாரு. கடைசியில விசாரிச்சா என்ன தெரியுங்களா, அவங்கள மாதிரி ஆதர்சமான தம்பதிகள் யாருமே கிடையாது. கணவன் மனைவி இருவரும் அவ்வளவு மனமொத்த தம்பதிகள். தெரியுங்களா? ஏன் கொண்டாங்கன்னு கேட்டா, நான் இன்னும் 3 வருஷத்துல இறந்துருவேன், என் மனைவி யாரு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, மனைவி மேல இருக்கிற ஒரு அன்பு இல்லைங்க, என்னால நான் போயிட்டு என் மனைவி யாரு பாப்பா அப்படின்னு சொல்லி நான் கொண்டுட்டேன்றாரு. அக்கம் பார்த்து எல்லாம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணா அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இத்தனைக்கும் அபார்ட்மெண்ட், பெரிய ஒரு சீனியர் சிட்டிசன் இருக்கிற அபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. ஒரு பொண்ணா அமெரிக்கால இருந்து வந்துருக்குதுன்னு சொல்லி நியூஸ் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அங்க சொந்தக்காரங்க ஒயிட்ஃபீல்ட் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அபார்ட்மெண்ட்ல சீனியர் சிட்டிசன் அபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்கன்னு. இதை நினைச்சு பாருங்களேன். அவங்க ஒரு பொண்ணை பெற்றாலும் அதுல திருப்தி இல்லை.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க இதே இஸ்கான்ல இருந்திருந்தா, இந்த இஸ்கான் அமைப்புல ஒரு பக்தி இதுல இருந்திருந்தா, பக்தியில இருந்திருந்தா, அந்த பக்தி நிறைய இருந்தா, என்னை இந்த கடவுள் காப்பாத்துவாரு, என்னை இந்த பகவான் காப்பாத்துவாரு அப்படின்னு ஒரு எண்ணம் வருங்க. அதுல இஸ்கான் டிவோட்னா விடவே மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அவ்வளவு ஒற்றுமை. இந்த மாதிரி ஒரு இது வயசானவங்க உடம்பு சரியில்லைன்னா, யாரும் இல்லைன்னா ஆஸ்பத்திரியில போட்டாங்களா, எங்க இதுல இருக்கிறாங்க, இப்போ ஒருத்தர் இருக்கிறாங்க. இப்ப நானே இருக்கிறேன். எனக்கு உடம்பு சரியில்லை. நான் படுத்துட்டேன். இப்ப என் வீட்டுக்காரர், எங்க பசங்க எல்லாம் இருக்கிறாங்க. யாரும் இல்ல. வெளியூருக்கு போயிட்டாங்க. நான் ஒண்டியா அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டுனா, என்னை சுத்தி இருக்கிற இஸ்கான் டிவோட்டிஸ் பாக்குறாங்க. 1 வாரம் 10 நாள். ஒரு அம்மா கணவர் வந்து இல்ல உண்மையை சொல்ல நான் உங்களுக்கு. ஒரு அம்மா என்னுடைய ஃப்ரெண்டு, எங்களுடைய குரூப்ல அவங்க வீட்டுக்காரர் டைவர்ஸ் பண்ணிட்டாரு. 2 குழந்தைங்க. அந்த 2 குழந்தைங்க ஆக்சிடென்ட்ல இறந்துருச்சு. அந்த அம்மா தனியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தலையில ஏதோ ஆப்ரேஷனுங்க. 1.5 மாசங்க. 1.5 மாசம் ஆஸ்பத்திரி இருந்தாங்க. நீ இன்னைக்கு போ, நீ இன்னைக்கு இதே மாதிரிதான். ஒருத்தர் இறந்துட்டாரு கொரோனால. எங்க பிரபு ஒருத்தர் ரொம்ப என்னுடைய நான் எல்லாம் இதை வந்து ஆதாரபூர்வமா தான் சொல்றேன். இறந்துருந்தமே நாங்க என்ன செய்யறோம், கோயில்ல இருந்து சாப்பாடு போகுது. அவங்க இறந்துட்டாங்க. ஒரு பேருக்கு சமைக்க முடியாது. இதனை வில்லேஜ்ல இருக்கிறோமா, சொந்தக்காரங்க நடுவில் இருக்கிறோமா சொல்லுங்க. இந்த காரியம் அவரை வரைக்கும் ஏதோ அடுப்பு பத்த வைக்கணும் என்னமோ சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து செய்து கொடுப்பாங்க. ஆனா இஸ்கான்ல டெம்பிள்ல இருந்து அனுப்புறாங்க சாப்பாடு. டெம்பிள்ல இருந்து டிவோட்டிக்கு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இப்ப அவர் தன்னுடைய மனைவி கொன்னு, இப்ப அவருக்கு வந்து சைக்காலஜியா ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு பேசிக்கிறாங்க. ஏன்னா அவர் தனிமை, கணவன் மனைவி இருவரும் தனிமை. என்ன பண்றது இது? மூளை ஏன் அப்படி எம்டி மைண்ட் இஸ் டெவில்ஸ் ஒர்க் ஷாப். ஏன் யோசனை பண்ணுது? இந்த நிலைமை நாளைக்கு நமக்கும் வரலாம், நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு வரலாம். நீங்க ஒருத்தரும் சொல்லுங்க, பகவானை நம்புங்க, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய வாங்க. இப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி சமைக்கிறவங்க சத்து இருக்குது உடம்புல. வாங்க, நம்ம எங்க கோயில்லாம் வந்து வராங்க. பூ காலையில வந்தா சாயங்காலம் பூ கட்டுறாங்க, அங்க இருக்க சர்வீஸ் பண்றாங்க, அங்கேயே சாப்பிடுறாங்க, வந்துறாங்க. சமைக்க வேண்டிய வேலையே இல்ல. இப்ப அந்த சாரும் அந்த அம்மாவும் இஸ்கான் டிவோட்டியா இருந்திருந்தா பணமெல்லாம் யாரும் கேட்கறது இல்லைங்க. இருந்தா கொடுங்க, வாங்கிக்கிறோம். இப்ப இங்க சுதாமா சேவை பண்றாங்க மங்களூர்ல எல்லாம். எவ்வளவு டிவோட்டிஸ் நாங்கெல்லாம் சேர்ந்துருக்கிறோம். பிரியம்தான், யாரும் கேட்கறதில்ல கட்டாயப்படுத்தி. இதனால ஒண்ணும் தப்பு இல்லையே. வரவங்களுக்கு எல்லாம் அளவட்ட பிரசாதம் அன்னதானம். அங்க பிளானட்டேரியம் கட்டுறாங்க. ஒரு கோயில் கட்டாதான் அங்க போய் 10 பேர் உட்காந்து போய் கோயில்ல உட்காந்தா நிம்மதியா இருக்குதுங்கிறாங்க. நாங்களும் குடும்பம் அவ்வளவுதான் சந்தோஷம். இப்ப நாம போய் கோயில்ல உட்காரோம்னா அந்த கோயில் கட்டுறதுக்கு ஏதோ ஒரு செங்கலாச்சும் வாங்கி கொடுக்கணும்ல. இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி ஒரு செயல் நடந்திருக்காதுங்க. எனக்கு அப்பதான் நினைச்சேன், கிருஷ்ணா இவங்கள ஏன் நீ வந்து இந்த அமைப்புக்கு நீ கொண்டாடல, கிருஷ்ணா கான்சியஸ்க்கு வரல. வந்திருந்தா அவங்களாம் இப்ப இறந்து அந்த அம்மா கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. இவனையும் இப்ப வந்து கவுன்சிலிங்கு ஜெயிலுன்ற தேவையில்லை. பணம் நிறைய இருந்தாலும் அது நமக்கு எதிரிதான். இல்லாத இருந்தா கூட பரவாயில்ல, இருந்தா ரொம்ப எதிரிங்க. ஹரே கிருஷ்ணா. அவுட் ஆஃப் தலைப்பு போயிடுது. ஏன்னா உங்களுக்கு நீங்க வந்து இது இருக்கணும் பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு பாருங்க. டிவோட்டிஸ் எல்லாம் அவ்வளவு அன்பா இருக்கிறாங்க. எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்களாகும். இப்ப எளிமைங்கிறது உங்களுக்கு புரியும். ரொம்ப எளிமையா இருக்கணும், படோடமா காட்டக்கூடாது. எத்தனையோ ராஜாக்கள்லாம் ரொம்ப எளிமை. யாரு? இப்ப ஜனக மகாராஜா அவரெல்லாம் எப்பேற்பட்ட மகாராஜாங்கிறதே கிடையாது. ரொம்ப எளிமையா இருந்தாரு, பக்தரா இருந்தாரு. அது மௌனம்னா என்ன சொல்றீங்க? மௌனத்துக்கு என்ன சொல்றீங்க நீங்க? பேசாம இருக்கிறது மௌனமா? மௌனம்னா என்ன அர்த்தம்? ஹரே கிருஷ்ணா. மௌனம்ங்கிறதா என்ன அர்த்தம் சொல்லுங்க பாக்கலாம். பேசாம இருக்கிறது, அமைதியா இருக்குது. பேசாம இருக்கணும். இந்த இடத்துல என்ன தெரியுங்களா, பேசாம இருந்தா நம்ம எப்படி வந்துட்டு ப்ரீச் பண்ண முடியும்? மௌனம்ங்கிறது உண்மையான அர்த்தம் என்னன்னா, தேவையில்லாததை பேசக்கூடாது. பகவானை பத்தி பேசலாம். இது பகவத்கீதையில இருக்குது. இந்த வார்த்தை நான் சொல்றதுல என்னுடைய இந்த வார்த்தை சொந்த வார்த்தை இல்ல. மௌனம் என்பது தேவையில்லாததை பேசுறது. பகவானை பத்தி பேசுறது அது மௌனம் கிடையாது. பகவானை பத்தி பேசுங்க, அதுவும் மௌனம். சுய கட்டுப்பாடுனா என்ன? செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாதவங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம இதுல புலன்களை கட்டுப்படுத்த முடியாம, உங்களுக்கு எல்லாமே தெரியும், புலன்களை கட்டுப்படுத்த முடியாத பெண்ணுக்கு அடிமையாயிட்டாங்க. தவம் இருக்கிறாரு. ஒரே கொலு சத்தம் கேக்குது. கேட்டதுமே தனது கண்ட்ரோலை இழந்துடுறாரு, இல்வாழ்க்கையை ஈடுபடுகிறார். யார் அவர்? முனிவர் ஒருத்தர் இருக்கிறாருங்க மாதாஜி. அவர் பையன் வந்து பொண்ணு நிர்வாணமா இருந்தாலுமே பார்க்க மாட்டாங்க. ஆனா ஒரே நிலையில் இருக்கிறாரு மகன். சுகதேவ கோஸ்வாமி. அது சுகதேவ கோஸ்வாமி, வியாசதேவர் அந்த கதை இது இருக்குது. தர சொல்றேன். இப்ப நான் சொல்றது விஸ்வாமித்திரர் மேனக எல்லாருக்குமே தெரியும்.
சொல்லுங்க மாதாஜி. எல்லாருக்குமே தெரியும். விஸ்வாமித்திரர் தவம் இருக்கிறாரு, மேனக வந்து கழிச்சிட்டா அப்படியா? ஆமாங்க. அந்த சுய கட்டுப்பாடு கிடையாது, செல்ஃப் கண்ட்ரோல் கிடையாது. ஆமா, சுய கட்டுப்பாடு இல்ல. அவங்க அதுக்கு ஒரு என்ன பண்றாங்க, ஒரு சாபம் கொடுத்துடுறாங்க. ஆமா, இல்ல அந்த மாதிரி செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப கஷ்டம். பிள்ளைங்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இந்த படத்துல இருக்கிறது என்னன்னா, சுகதேவ கோஸ்வாமி ஆடை இல்லாத போறாங்க. வியாசதேவர் பின்னாடி இருக்கிறாரு. அவர் வந்து கூப்பிடுறாரு, மகனே மகனேன்னு கூப்பிட்டுட்டு வரும்போது அந்த குளத்துல பெண்கள் எல்லாம் குளிச்சிருக்கிறாங்க. சுகதேவ கோஸ்வாமி வந்து துணியே இல்லாத போறாரு. அவங்கள பார்த்த பெண்கள் எல்லாம் ஒண்ணுமே பண்ணல, அவங்க பாட்டு குளிச்சிட்டு இருக்கிறாங்க. வியாசதேவர் வருவாரு. வந்ததுமே என்ன செய்யறாங்க, அந்த பெண்கள் எல்லாம் எழுந்து போய்ப்பாருங்க, துணிய சேலையை எடுத்து மேல போட்டுக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்னா, சுகதேவ கோஸ்வாமி வந்து பற்று அற்றவர். அவர் யாரு? வியாசதேவரே கிரகஸ்தர், இல்வாழ்க்கையில் ஈடுபட்டவர். அவரு வந்து அதனால என்ன செஞ்சுட்டாங்க அவங்க, சுகதேவ கோஸ்வாமி வந்தப்ப அவங்க அதை பத்தி சட்டை பண்ணிக்கல. வியாசதேவர் வந்து துணி எடுத்து மேல போடுக்கிறாங்க. ஓகே, செல்ஃப் கண்ட்ரோல் பாத்துக்கிட்டீங்களா? நாம முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்னத்தை கட்டுப்படுத்தணும்? நாம நம்முடைய நாக்கை கட்டுப்படுத்தணும். நாக்க பிரசாதம் சாப்பாடுல ஈடுபடுத்தினா போதும், எல்லாம் வந்துடும். இதுக்கு முன்னாடி பார்த்தேன் இல்லைங்களா? தனது இருப்பின் தூய்மை. தூய்மைங்கிறது நீரால் அகத்தூய்மை, புறத்தூய்மை. நீராலும் ஜபத்தினாலும் செய்யற தவம். அடுத்து மனத்தின் தவம், எளிமை, திருப்தி, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை பார்த்தோம். நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. கூப்பிடுங்க மாதாஜி ஒருத்தரா. கூப்பிடுறேன் மாதாஜி. பூஜாஸ்ரீ மாதாஜி. பூஜாஸ்ரீ மாதாஜி படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. அதே மாதிரி இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தேன் இல்லைங்களா, மனதின் தவம் பேசுறது வச்சு வருங்க. எங்க உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதான பேச்சுன்னு வரும்போது, இப்ப வாத்தியார் இருக்கிறார், வாத்தியார் வந்து பசங்களை திட்டுறாரு. அந்த இடத்துல வந்து பசங்களுக்கு வந்து அது ஒரு கசப்பா இதா இருக்கும், அது தப்பு கிடையாது. ஆனா அதே வாத்தியாரு என்ன செய்யறது, அடுத்தவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப இனிமையா பேசணும். இது வந்து முக்கியமான பாயிண்ட். இது வந்து இந்த 3 வகையான தவங்கள். எந்த 3 வகையான தவங்கள் சொல்லுங்க? இவ்வளவு வரைக்கும் பார்த்தோமே, எந்த 3 வகையான தவம்? எது எதுல பண்றது? ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டு இந்த 3 வகையான தவங்கள் நாம பார்த்தோம். இதுல ஒன்று மனசு, சுய கட்டுப்பாடு, மௌனம், மனத்தின் தவம், வாக்கின் தவம், உடலின் தவம். மனசு, பேச்சு, இந்த 3 வகையான. எது? மனசு, பேச்சு, உடல். இந்த 3 வகையான தவங்களை வந்து ஜடலாபங்களை எதிர்பார்க்காமல் பகவானை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையோடு, இதை வந்து உன்னத நம்பிக்கையோடு செய்யறது வந்து சத்துவகுணத்தின் தவங்கள். எது சத்துவகுணத்தின் தவங்கள்? பாருங்க, அங்க மேல வந்து விருந்தாவன் பரிக்கிரம் போறாங்க, இங்க கோவர்த்தன் பரிக்கிரம். நாங்கெல்லாம் கோவர்த்தன் பரிக்கிரம் போயிட்டு வந்துட்டோம். விருந்தாவன் போகல, இன்னும் மாயப்பூர் போகல. இதை பரிக்கிரமா பகவானுக்காக செய்யக்கூடிய தவம். இதுதான் சத்துவகுணத்தின் தவங்கள். அதே போல மான மரியாதை வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையோட செய்யற தவம் வந்து ரஜோகுணத்தில் இருக்குது. இது வந்து சஞ்சலமானது, டெம்பரவரி. ஸ்வர்ணதா மாதாஜி படிக்கிறீங்களா? அது படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். அது வந்து டெம்பரவரி. எத்தனை நாளைக்கு வரப்போகுது? ஒண்ணும் இல்லை. ஒரு மனுஷன் போனா போச்சு, எல்லாமே ஒரு பிரயோஜனமே இல்லை. உடலுக்காக இருக்கிறதுனா அழியக்கூடியதுதான். அதே மாதிரி இதை படிங்க, மொழிபெயர்ப்பு படிங்க. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. யாரு அந்த மாதிரி செய்தது சொல்லுங்க பார்க்கலாம். அந்த படத்துல இருக்கிறது யாரு தெரியுதா? யாருன்னு யாருக்காச்சும் தெரியுதா? படத்துல இருக்கிறது யாருன்னு? ராவணன் மாதாஜி. இல்ல,
ராவணன் கிடையாது. ஹிரண்யகசிப்பு. இது வந்து ஹிரண்யகசிப்பு. என்ன செய்யற அப்படி ஹிரண்யகசிப்பு? அவர் என்ன பண்ணாரு? யாரை வாழ வச்ச? பிறரை அழிப்பதற்கும் முக்கியமா யாரை துன்புறுத்தினாரு? தன்னுடைய பெற்ற குழந்தையவே, பெற்ற மகனையே துன்புறுத்தினாரு. அதுக்காக என்ன பண்ணாரு? தன்னையே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேத சாஸ்திரத்தில் இல்லாத தவம், இந்த மாதிரி தவம் பண்ணுங்கன்னு சொல்லி வேத சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படவே இல்லை. வேத சாஸ்திரத்தில் என்ன தவம் குறிப்பிடப்பட்டிருக்குது அதை தான் நம்ம செய்யணும். உனக்கு வேணும் நீ தவம் இருந்த, வந்தாரு பிரம்மா கொடுத்தாரு. இதெல்லாம் வந்துட்டு தமோ குண தவம். இப்ப சத்துவகுண தவம் வந்து பகவானுக்காக செய்யறது. தமோ குண தவம் வந்து அடுத்தவங்களை அழிக்கிறதுக்கும் தன்னை வருத்திக்கிட்டு. சமீபத்துல ஒரு 10 வருஷம் வந்து அவர் எனக்கு, நான் முதல்ல என்னது ஆந்திராவை ரெண்டா பிரிக்கணும், ஆனா அது கொஞ்சம் அவரு பேர் சொல்லக்கூடாது, முதலமைச்சரா வரணும்னு சொல்லி கடுமையா விரதம் இருந்தாரு, உண்ணாவிரதம் இருந்தாரு. ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்துனாங்க. அவர் அப்புறம் சிஎம் ஆனாரு. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து தமோ குணத்துல இருக்க. அது ரஜோகுணம் இருக்குது, தமோ குணம் இருக்குது. ரஜோகுணம் எதுக்கு? பதவி வேணும். ரெண்டாவது தமோ குணம் எதுக்கு? தன்னையே வருத்திட்டு இருந்தாரு. இப்போ ரீசெண்டா ஒரு 10 வருஷம் இருக்கலாம் இருக்கிறாங்க என்னைக்கும் அந்த மாதிரி. இப்போ சத்துவ குணம் என்ன, ரஜோகுணம் என்ன, தமோ குணம் தவம். இதை யாருன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. சண்முக சுந்தரம் பிரபுஜி படிங்க. சண்முக சுந்தரம் பிரபு. உதயகுமார் பிரபு படிங்க. சொல்லுங்க மாதாஜி, படிக்கிறேன். படிங்க மாதாஜி பிரபு. யாராவது படிங்க பிரபுஜி. யாராவது ஜட லாபங்களை, அதுதான் மாதாஜி, ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் தற்பெருமைக்காக மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். முட்டாள்தனமான முறையில் தன்னையே வருத்தி கொண்டு பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காக. இது வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது சத்துவகுண தவம், ரஜோகுண தவம், தமோ குண தவம். நாம எந்த குண தவத்தை எடுத்துக்கணும்? சத்துவகுண தவத்தை தான் எடுத்துக்கணும். சத்துவகுண தவத்தை எடுத்து நம்ம வந்துட்டு பகவானுடைய ஆலயத்துக்கு போகணும், அங்க பரிக்கிரமம் பண்ணணும், அங்க வந்து பக்தி தொண்டு செய்யணும். இதெல்லாம் வந்து சத்துவகுண தவம். இப்பவும் நீங்க எல்லாம் தவம் இருக்கிறீங்க. என்ன தவம் இருக்கிறீங்க? பகவானுடைய ஹரிநாம சொல்றீங்க. நாளைக்கு ஏகாதேசி, எல்லாரும் ஏகாதேசி விரதங்க. இது வந்து ஏகாதசி விரதம் என்ன தவம் சொல்லுங்க பார்க்கலாம். உடலால் செய்யக்கூடிய தவமா, எதனால? அது நீங்களே நான் சொன்னா சொல்லிடுவீங்க. மனதால செய்யறது இல்லப்பா, இல்லப்பா, மனசு கட்டுப்பாடு என்னமா? என்னங்க பிரபு? மனதாலையும் உடலாலையும் செய்யக்கூடியது. மனதாலையும் செய்யலாம், மனசை கட்டுப்படுத்தலாம், சாப்பிடக்கூடாதுன்னு. அப்புறம் வார்த்தை, வாக்கு, வாய், கரெக்ட், ரெண்டும் வருது. மனசை கண்ட்ரோல் பண்ணி தான் அதை சாப்பிடக்கூடாது. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யறாங்க பாவம்? இஸ்கானுக்கு வந்த டிவோட்டிஸ் மாதாஜி எல்லாம் தனக்கு தனியா செஞ்சுக்கிட்டு, வீட்டுல இருக்க பசங்களுக்கு தனியா செஞ்சுக்கிட்டு, அவங்களுக்கு செஞ்சு வச்சு எவ்வளவு டேஸ்டா இருந்தாலும் அதை நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணி பகவானுக்காக அந்த பிரசாதத்தை எடுக்கிறாங்க. அதுதான் சத்துவகுண தவம். இப்ப சாண்டிங் காலையில 3 மணிக்கு வந்து சேர்றாங்க மாதாஜி தான் பாருங்க. TAMனு போட்டுக்கோங்க எல்லாம் காலங்காத்தால தமிழ்ல சாண்டிங் பண்றவங்க. எந்த அளவுக்கு எல்லாருமே கலந்துக்கலாங்க மாதாஜி. ஆமாமா, எல்லாருமே ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் கலந்துக்கிறீங்க. எந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப கடுமையான தவம் தான் நிஜமானுமே. காலங்காத்தால 3 மணிக்கு எழுந்திருச்சு சொல்லிட்டு சும்மா சொல்லக்கூடாது. எல்லாருமே பகவான் நல்லா வச்சுக்கணும், மேன்மேலும் பக்தியில முன்னேறணும். நீங்க எல்லாருமே இந்த அளவுக்கு கம்மியா இருக்குங்க, தமிழ் கம்மியா இருக்கு. 27 பேர் தான் வராங்க. அப்படிங்களாமா? சரி, இருக்கிறாங்க பாவம், வேலைக்கு போறாங்க வராங்க, ஓவர் டைம் செய்யறாங்க, ஒண்ணும் உடல் ஒத்துக்கிறது இல்ல. அவர்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை. நல்லா இருக்கவும் வரணுமா. அப்புறம் தவம் புரிவது மட்டும் போதாது. அது பரமபுருஷ பகவான் மட்டும் பக்தரை மகிழ்விக்குதான் நீங்க பண்றது அப்படின்னு பாக்கணும். தானத்துல 3 குணம் இருக்குது. என்னென்ன குணம்? சத்துவகுணம், ரஜோகுணம். இந்த தானத்தின் 3 குணம் என்ன?
சத்துவகுணத்துல வந்து கடமைக்கு செய்வாங்க, எதிர்பார்ப்பு இல்லாம செய்வாங்க, தகுந்த இடம் காலம் பார்த்து செய்வாங்க, தகுந்த நபருக்கு செய்வாங்க. பாத்திர மருந்து பிச்சை எடுன்னு தமிழ்ல கூட ஒரு பழமொழி இருக்கு. தகுந்த நபர் கொடுக்கணும். பிரதிபலன் எதிர்பார்த்து ரஜோகுணங்கிறதே இன்னைக்கு நான் ரஜோகுணத்துல என்ன, நான் இன்னைக்கு தவம் செய்யறேன், அது அந்த தானம் செய்யும்போது என்ன செய்யறது, இவங்களுக்கு கொடுத்தா நாளைக்கு நம்ம இவங்களால ஏதாவது வரும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு, இப்போ வீட்டுல சொன்னா வரலட்சுமி நோன்பு வைக்கும்போது சேலை வாங்குவாங்க, பிளவுஸ் பிட் வச்சு தருவாங்க. அதுவும் ஒரு தானம் தர்ற கணக்கு தான். பட் அம்மாவுக்கு வச்சு கொடுக்கும்போது எல்லாரும் போய் வாங்கும்போது அதுலயும் கணக்கு போடுவாங்க. இவங்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்குறவங்களுடைய மனசு தானே, அது தானமாய் போயிடுது. எல்லாருக்கும் கொடுத்தா அது ஒரு தானம் கூட வைக்கலாம். ஆனா இவங்க அவங்களுக்கு லெவலுக்கு தகுந்த மாதிரி நல்லா வசதியா இருக்கவங்க பணக்கம், அது அவங்களுக்கு கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? தர வேண்டியது பக்தர்களுக்கு தரணும், பக்தர்கள பிராமணர்களுக்கு தரணும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சுதாமாவுக்கு எப்படி கொடுத்தாரு பாருங்க. அவரு அதை எடுத்துக்கிட்டு செல்வமான செல்வம் குபேரனே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு அவனே வந்து கேட்கிற அளவுக்கு கொடுத்தாரு பகவான். நாம சுத்த சத்துவ குணம் தவம் செய்யறோம், பகவான் நமக்கு என்ன கொடுப்பாரு? நாம எல்லாம் ரிச் பீப்புள். நம்ம எல்லாமே இப்போ பகவானை கும்பிட ஆரம்பிச்சா ரிச் பீப்புள். அவர் யாரு? ரிச் காடு. நாம சாப்பிடுறது ரிச் பிரசாதம். இப்ப ரஜோகுணத்துல வந்து பிரதிபலனை எதிர்பார்க்கறாங்க, அவங்க அதை வந்து ஆஷ் பண்றதுக்கு கொடுக்குறாங்க. சரி இவ்வளவு செலவாச்சு இப்ப சேருமே அப்படின்னு ஒரு வெறுப்பு வருது அவங்களுக்குள்ள. தமோ குணத்துல வந்து இடத்தெல்லாம் கவலை இல்லை, நேரம் காலம் கிடையாது, எது ஒண்ணுக்குமே காலம் இருக்குதும்பாங்க. அதே மாதிரி தகாத நபர், அவங்களுக்கு அதை பத்தி தெரியவே தெரியாது, கொடுத்து என்ன பிரயோஜனம்? எது ஒண்ணு கொடுத்தாலுமே இடம் பொருள் ஏவல் எல்லாமே இருக்குது. குணம், இதோட குணத்தை பார்த்து அதன்படி கொடுக்கணும். பாருங்க, இதேதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சுதாமாவுக்கு சர்வீஸ் பண்றாரு. அதே மாதிரி இங்க பாருங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும்போது அந்த அம்மா பழக்கூடையில வந்து பழமா கொண்டு வருது. எப்பயுமே அந்த காலத்துல காசா பணமா அதெல்லாம் கிடையாது, பண்டமாற்று முறைதான். தானியங்கள் கொடுப்பாங்க, வியாபாரிகள் அதுக்கு பதில் நமக்கு வேணுங்கிற பொருள் கொடுப்பாங்க. அந்த எப்பயுமே அந்த பழ வியாபாரி அந்த அம்மா வந்து கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அந்த இவர் என்ன செய்வாரு, நந்தகோபர் அவங்க யசோதா அம்மா எல்லாம் போயிட்டு தானியத்தை கொடுத்து வாங்குவாங்க. ஒரு நாள் வந்து இந்த அம்மா கொடுக்க வரும்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன பண்றாரு, அந்த பிஞ்சு கையில போயிட்டு எவ்வளவு வரும் சொல்லுங்க தானியம் அள்ளிட்டு வந்து இப்படி கொடுக்குறாரு. கொடுத்து அந்த அம்மா சந்தோஷப்பட்டு பழம் நிறைய அவர் கொடுக்குறாங்க. கொடுத்ததும் அந்த அம்மா கூட இந்த பழங்கள்லாம் என்னாச்சு, எல்லாம் அப்படி பகவான் கொடுக்குறாரு பாருங்க. என்ன கொடுத்தாங்க அந்த அம்மா? பழம்தான் கொடுத்தாங்க. அந்த ஒரு உண்மையான அன்பு, பகவான் உண்மையான அன்பு தான் பாக்குறாரு. அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கிறதோட இல்லாததோட இருக்கிறத எதிர்பார்க்கறாரு. அதை பின்னாடி பார்க்கலாம் பாருங்க, பகவான் எதை பாக்குறாருன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, கிருஷ்ணன் நாம என்ன கொடுக்குறோம்னு பாக்குறது இல்ல, அவர் நாம் எதை மறைத்து வைக்கிறோமே அதையே பார்க்க, நம்ம மறைச்சு வைக்கிறத பகவான் பாக்குறாரு. பகவானின் நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக அனைத்து வளங்களையுமே பயன்படுத்தணும். அதுதான் மிகச்சிறந்த தானம். இப்போ தானம் நான் இதெல்லாம் கலெக்ஷன் பண்ண போவேன். எங்க கோயில்ல எல்லாம் டெம்பிள் பில்ட் பண்ணும்போது நான் நிறைய கட்டும்போது நிறைய வாங்க போயிருக்கேன். அப்ப கேட்பேன், நான் சொல்லுவேன், ஒரு செங்கல் வாங்க வச்சு கொடுங்கன்னு சொல்லுவேன். ஆனா பகவான் நிறையவே கொடுத்தாரு, சந்தோஷமா எவ்வளவு வாங்கி கொடுத்தாச்சு. அப்ப நான் சொல்லுவேன், என்ன சொல்லுவாங்க, என்னுடைய பெரிய பணக்கார ஃப்ரெண்ட், எனக்கு நிறைய ஹை லெவல் தான் பணக்காரங்க, அவங்கள போய் கேட்டேன். சொன்னா நாளைக்கு அவங்க இதை பார்த்தா தெரிஞ்சிடும், எனக்கு கோயில் கட்டத்துக்கு கொடுங்க ஒரு லட்சம், ஒரு சின்ன அமௌண்ட் 1 லட்சம் கொடுங்கன்னு. 1 லட்சமா? என் பேர் சொல்லி சொல்றாங்க, 1 லட்சமா? பகவான் கொடுக்கட்டுங்க, கொடுக்குறேன் இப்படியே சொன்னாங்க. 2 ஃப்ரெண்டு, 2 பேருமே கொடான கோடீஸ்வரங்க. நான் கேட்டேன், பகவான் வந்து உங்ககிட்ட இந்த 1 லட்சம் எனக்கு கொடுன்னு கொடுப்பாங்களா? இப்ப இருக்கிறதெல்லாம் யார் கொடுத்த காசுன்னு கேட்டேன். இப்ப இருக்கிறது யார் கொடுத்த காசு? நீங்க இப்படி சொன்னா எப்படி? இவ்வளவு கொடுத்துருக்கிறாரு, பகவான் கொடுத்தாதான் கொடுப்பேங்கிறாரு. எனக்கு புரியல என்ன இவங்க கான்செப்ட்னு. நான் சொன்னேன், இப்ப இருக்கிறதெல்லாம் பகவான் போட்ட பிச்சை, இதுல இருந்து கொடுங்கன்னு. பாக்கலாங்க, சரி முடிஞ்சதை கொடுக்குறாங்க. திரும்ப அவங்க கேள்வி நான் விரும்பல, போய் கேட்டுதான் அட்லீஸ்ட் 10,000 வச்சு கொடுத்துருப்பாங்க லாஸ்டா. உங்ககிட்ட வாங்கி உனக்கு அந்த பலனை நான் கொடுக்க விரும்பல அப்படின்னு அவங்க நான் கேட்கறதே கிடையாது. எதுக்கு? பகவான் வந்து அவரு நினைச்சாதான் வாங்குவாரு, நான் நினைச்சு வாங்கலாதான். நான் நினைச்சது தவறு. பகவான் யார்கிட்ட வாங்கணும்னு விருப்பம் இருக்குதோ அவங்க கிட்ட தான் வாங்குவாரு. இதே மாதிரிதான் நான் ஒரு வீட்டுல போயிட்டு கிளாஸ் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன், எங்க ரிலேஷன் வீட்டுல. நான் காசே கேட்கவே கிடையாது. அவங்களா வந்து
50,000 கொடுத்தாங்க. போன மாசம் தான் இஸ்கான் சேலம் இஸ்கான் கூட்டி போய் எங்களுக்கு கொடுக்க வச்சேன். தெரியுங்களா? பகவான் அவங்க கீழே வாங்க திரும்பி அவங்க எல்லா சாமியும் கும்பிடுவாங்க. ரொம்ப பக்தர்கள், நல்ல பக்தர் தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயி போச்சு. பகவானே உன்னுடைய திருவிளையாடல் தான் என்னப்பா அப்படின்னுட்டு. நான் நம்ம ஊர்ல கோயில் கட்டுறாங்க சேலத்துல, நான் வந்து கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்து கொடுத்தாங்க. பகவான் பாருங்க, இதுதான் மிகச்சிறந்தது. பகவானுக்காக, பகவானின் நோக்கம் என்ன? பகவானுக்கு அந்த இடத்துல கோயில் கட்டுறாங்க பக்தர்கள். அவங்களே அந்த அளவுக்கு அவங்க ஒன்றும் கோடீஸ்வரன் கிடையாது. ஏதோ சுமாரான குடும்பம். அவங்க வந்து எனக்கு நான் யார்ட்டையும் வாங்குறது விட்டுட்டேன். ஏன்னா என்னை கண்டா ஓடிடுறாங்க. பணம் கேட்க வராங்க இந்த மாதாஜின்னுட்டு. அதனால நான் யாரையுமே கேட்கறது இல்லை. அவங்களா வந்து பகவான் கொடுக்க வைக்கிறாரு. பலனை எதிர்பார்க்க கூடாது. பகவான் சொல்றாரு கர்மன் ஏவ அதிகாரி. என்ன அர்த்தம்? கடமை செய், பலனை எதிர்பார்க்காது. அதே அர்த்தம் தான் இங்க. பலனை எதிர்பார்க்காம தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருக்கிறது. இப்ப நாங்கெல்லாம் பகவத்கீதை வாங்கிட்டு நாங்க நிறைய பேருக்கு தானம் கொடுத்துருக்கோம். கீதா ஜெயந்தி மாசம் வாங்குவோம். இது பகவானே தானம் கொடுக்கறது. என்னங்க ஒரு 300 ரூபாய் என்ன இருக்கு சொல்லுங்க? நம்ம கொடுப்பாரு பகவான். ஆனா 300 ரூபாங்கும் போது நாங்களும் 100 ரூபாயா கொடுக்கறது ஒருத்தருக்கு அப்படின்னு நினைச்ச காலம் இருந்தது. 300 ரூபாய் இருக்கும்போது இல்ல, அது இன்னும் கம்மியா இருக்கும்போது. இப்ப 300 ரூபாய் வந்தப்ப எங்களுக்கு அது பெருசா தெரியல. யார் கொடுக்குறோம்? இப்ப உங்களை மாதிரி அட்டன் பண்ற பக்தர்கள் இல்லையா? கேட்டு வாங்கி அனுப்பிடுறோம். அவங்களுக்கு வசதியை பொறுத்து தப்பு இல்லைங்க. உங்களுக்கு இருக்கட்டும். கொடுக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க? இந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க, அதை நினைச்சு நீங்க இன்னும் முன்னேறும் போது நீங்க வாங்கி கொடுக்குறீங்க. இது கண்டிப்பா நடந்துகிட்டு இருக்குதுங்க. கண்டிப்பா நடந்துருக்குது. இதுதான் தானம். பகவானே கொடுக்குறோம், கிருஷ்ணரையே கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒருத்தரும் பண்ணணும். அதே மாதிரி பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பது. இப்போ நீங்க பாப்பீங்க, எங்க பையன் நேற்று முன்னாள் வந்தான். இங்க பாருமா இது ஷார்ட்ஸ் இதை பாருமா கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி போறாங்கன்னா ஏய் யூடியூப்ல அவன் போட்டு அதை காசு சம்பாதிக்கிறதுக்கு போடுறாங்க. இது என்ன குணம் சொல்லுங்க? இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு நான் இந்த மாதிரி 10 பேருக்கு உதவி செஞ்சேன். அதுல என்ன வருது? ஒருத்தரும் இந்த மாதிரி நான் பண்ணேன்னு அது ஒரு பின்னாடி ஒரு அவங்களுக்கு ஒரு பலன் வருது, பெருமையை எதிர்பார்க்கறாங்க. என்ன பிரபு சொல்லுங்க? ஆமா, ரஜோகுணம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்க்கிறோம். என்ன உபகாரம்? அதுல அவங்களுக்கு லாபம் இருக்குது. இந்த மாதிரி நான் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றேங்க, நீங்க கொஞ்சம் கலெக்ஷன் கொடுங்கன்னு வேற கூட கலெக்ட் பண்ணலாம். நிறைய இது நீங்க பணம் கொடுங்க, இந்த மாதிரி நான் கொடுக்குறேன் ஏழை பழங்களுக்கெல்லாம் அப்படின்ட்டு. மறுபடியும் இந்த மாதிரி எடுத்து ஷார்ட்ஸ் போட அதை பாக்குறவங்க இந்த மாதிரிலாம் செய்யறாங்களா, அப்பா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இல்ல ஷார்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தா அது ஏதோ வருமானம் வருதாமே, யூடியூப்ல நிறைய என்னது லைக் கொடுத்தா நிறைய, அந்த மாதிரிலாம் அந்த பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து செய்யறாங்க. அதெல்லாம் ரஜோகுணம். அதே மாதிரி தூய்மை இல்லை. பாடுக்கும் எடுத்து அப்போ பஸ் ஸ்டாண்ட்லயே போறோம்னு வச்சுக்கலாம். பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டு டாய்லெட்டை போயிட்டு வெளியே வரும்போது அந்த டாய்லெட்டே 2 பிச்சைக்காரங்க உட்காந்துருப்பாங்க டாய்லெட் பக்கத்துலயே. அப்ப அது நேரங்காலம் கிடையாது, அவங்களுக்கு கொடுக்கறது தகுதி கிடையாது. இதெல்லாம் வந்து பாருங்க, தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் இது வந்து தமோகுண தானம். அவன் பாருங்க பிளாட்ஃபார்ம் உட்காந்துருக்கிறான், அப்படி ஹெல்ப் ஐ நீட் மணி ஃபார் என்ன போட்டுருக்கான், பணம் வேணும்னு சொல்லி போட்டுருக்காங்க. அது எந்த இடம் என்னன்னு இல்ல, அதுக்கு ஒரு இடம் இருக்கு. இப்ப சத்துவகுணத்தில் வந்து கொடுக்கப்படுற ஒரு தானங்கிறது படிங்க. இது 3 ஃபர்ஸ்ட் இருக்கிறது சத்துவகுணத்துல, அடுத்து இருக்கிறது ரஜோகுணத்தில் கொடுக்கப்படுற தானம், அடுத்து தமோகுணத்தில். படிங்க விஷ்ணு பிரபு, படிங்க. விஷ்ணு பிரபு படிங்க பிரபு. கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காமல் தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம். செகண்ட், பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விருப்பமின்றி தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. கடமை நிறைவேற்றாங்கன்னா நம்ம ஒரு ஜோசிக்கார்ட்ட பார்ப்போம், ஒரு யாரையாச்சும் ஒருத்தர் சொல்றவங்க பார்க்க போயிடுவோம். என்ன சொல்லுவாங்க, நீ பாரு இந்த 10 பேருக்கு அன்னதானம் பண்ணீங்க, நீ 100 பேருக்கு அன்னதானம் பண்ணு, 100 பேருக்கு என்னது இந்த துணி சேலை வாங்கி கொடு, 100 பேருக்கு புத்தகம் வாங்கி கொடு, இந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணுனா அது கடமைக்கு சொல்லிட்டாங்க. இது பண்ணாதான் இந்த வித்யாதானம் பண்ண மாதிரி, இது பண்ணாதான் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்றாங்க பாருங்க. அது கடமைக்கு.
கடமை நிறைவேற்றதற்கு. அதுலயும் பலன் இருக்குது. நாம என்ன செய்யணும்? சுத்த சத்துவகுணம். அதுதான் பகவான் பகவத்கீதை கொடுக்கறது, டிவோட்டி இருக்கிறாங்க, டிவோட்டிகளுக்கு ஹெல்ப் பண்றது, எந்த விதத்தாச்சும் பகவானே நம்பி இருக்கிற பக்தர்களுக்கு பரிபூர்ணமா நம்ம கொடுக்கறது வந்து சுத்த சத்துவதானம். இதெல்லாம் பார்த்துட்டீங்க. அடுத்து இந்த பகவானுடைய கிருஷ்ணர்களும் நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம். என்ன மாதாஜி இப்படி பேசுறாங்களே, சரி இஸ்கான் இருக்கிற பக்தர்களுக்கு கொடுக்கணுமா, பிராமணனுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு பதில் பாருங்க. பகவானும் அவருடைய பக்தர்களும் நமது தானத்தை நம்பி இல்லை. அவங்க வந்து நம்ம கிட்ட தானத்தை எடுத்து அது நமது பாக்கியங்க, நமது பாக்கியம். நாங்களும் பக்தி சாஸ்திரி பக்தி பண்றோம். அவங்க எத்தனையோ பிரபுஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு குருவா டீச்சிங் பண்றாங்க. பணம் கேட்கல, ஃப்ரீயா தான் பண்றாங்க. இப்ப பக்தி சாஸ்திரி நீங்க பண்றீங்க, பண்றதுல ஒரு சில இதுல அமௌண்ட் வாங்குறாங்க, அதை அவங்க கோயில் கட்டுறதுக்கு வாங்கிக்கிறாங்க கேட்டு. ஆனா ஒரு சில இதுல வந்து பணம் கேட்கறது இல்லை, ஃப்ரீ. நாங்க ஃப்ரீயா இருக்கிறதெல்லாம் போய் சேர்ந்து படிச்சோம். ஆனா நாங்க ஃப்ரீயா படிக்கல. ஏன் சொல்லுங்க? குருதட்சணை கொடுக்கணும். வைத்தியருக்கு, டாக்டருக்கு, அதான் வைத்தியர் டாக்டர் ஒண்ணுதான், டாக்டருக்கு, குருவுக்கு, இவங்களுக்கெல்லாம் நம்ம சும்மா பண்ணக்கூடாதுங்க. அந்த காலத்துல எனக்கெல்லாம் வயிற்று வலிக்குன்னு சொல்லி போனோமா, கை கால் நீவுவாங்க. ஒரு அம்மா நீவுங்க, காசு கொடுத்தா வாங்க மாட்டாங்க. நான் எங்க அம்மா வெத்தலை பாக்க வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன் சொல்லுங்க? வைத்தியர் காசு கொடுத்தாதான் அது பழிக்குமா, நல்லாவுமா? அதே மாதிரி குருவுக்கு நம்ம படிக்கிற படிப்பு, கற்ற கல்வி நல்லா வரணும்னா, கை கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? குருதட்சணை கொடுக்கணும். அதன் மூலமா நம்ம மேன்மை அடையணும். அப்படின்னா குருதட்சணை கொடுத்தே ஆகணும். வேணாம்னு சொன்னா கூட கொடுக்கணும். அது என்ன பண்ணுது? அப்படி கொடுக்கறது நமக்கு நம்மை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்கிறது. கிருஷ்ணர் வந்து என்ன தர்றோம்னு பாக்குறது இல்ல, அவர் நம்ம என்னத்தை வச்சிருக்கோம்னு பாக்குறாரு. இது என்ன தெரியுதுங்களா? இந்த இது கொடுத்துருக்கான், அதை நாம் எதை வைத்துக் கொண்டுள்ளோம் என்று பார்க்கிறார். இது யார் பார்த்தார்? பகவான். தெரியுமா உங்களுக்கு? பார்த்தாவே, இதுல படம் பார்த்தாவே தெரியுதே. படையை பிடிச்சிட்டு யார் உட்காந்துருக்கிறா? கீழே யார் உட்காந்துருக்கிறா? அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படிங்கிறாங்க. யாரு? ஆண்டாளம்மா. அதுதான் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, வாமன அவதாரம். பகவான் வந்து என்ன தராருன்னு பாக்கல, அவர்கிட்ட எல்லாமே வாங்கிட்டாரு. 3 அடியில என்ன நீ வச்சிருக்கிற அப்படின்னு அதான் பார்த்தாரு. ஒரு யக்னம் வளர்த்தி யாகம் பண்ணி, அதை பண்ணி, இதை பண்ணி, எதையோ நினைச்சு பண்ணாரு. ஆனா பகவான் என்ன பண்ணாரு? என்ன வச்சிருக்க நீ? இதை வச்சிருக்க, 3 எல்லா உலகம் நீ ஆனப்பறியான்னு சொல்லிட்டு வாங்கிட்டாரு பகவான். என்ன நம்ம வச்சிருக்கோம்னு பாக்குறாரு. அதை நம்ம மைண்ட் பண்ணிக்கணும். நம்ம வச்சிருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு மறைச்சு வைக்க கூடாது. பகவானே இந்த நமக்கு ஒரு லிமிட் இருக்குதுங்க. என்னது? சிம்பிள் லைஃப் ஹைலி திங்கிங் சொல்லி பிரபா சொல்றாரு. ஒரு வீடு, 2 பிள்ளை இருந்தா 2 வீடு வச்சுக்கோப்பா. வருமானம் வருது, இந்த வருமானம் போகுது, இதுக்கு மேல எனக்கு வருமானம் வேணாம். சரி, அதுக்கு மேலேயே நம்ம சம்பாதிக்கணும், சந்தோஷம், தப்பு கிடையாது. சம்பாதிக்கிற சம்பளத்துல வந்து நம்ம 50% கொடுக்கணும் பகவானுக்கு. 50% கேட்கலாம். நீங்க ஒரு அமௌண்ட் கம்மியா சம்பளம் வருது, அது எப்படி கொடுக்கணும்னா அந்த கணக்கு வந்து பகவானுக்கு சரி, எல்லா செலவுமே நம்ம சேர்த்துக்கலாம். வாரானா பூ வாங்கி போறது, ஒரு யாத்திரை போறது, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம என்ன வச்சுக்கணும்னு பகவான் பாக்குறாரு. அவர் நினைச்சா அவரை பாரி கொடுக்குற மாதிரி கொடுக்குறவர் யாரும் கிடையாது. ஒருத்தர் அழிக்கணும்னு நினைச்சா பகவானாட்ட அழிக்க முடியாது. ஒருத்தரை கொடுக்கணும்னு நினைச்சா அவராட்ட கொடுக்கவும் முடியாது. ராக்கே கிருஷ்ணா மாரேக்கே, மாரே கிருஷ்ணா ராக்கேக்குன்னு சொல்லுவாங்க. இத ஆல்ரெடி பார்த்தோம். இந்த 17வது அத்தியாயத்துல என்ன சுருக்கம்னா, கொள்கை என்ன, வாழ்க்கை முறையின் அம்சங்கள் என்ன, முடிவு என்ன. முடிவுதான் இப்ப வந்துட்டோம். இதுல வந்து இன்னும் நிறைய இருக்கு. ஓம் தத் சத் என்பதை முக்கியத்துவம் என்னன்னு பாக்குறோம். நான் செய்வதையெல்லாம் நான் ஏன் செய்கிறேன், அந்த உணர்வு தான் என்னும் உணர்வு. என்ன உணர்வு? ஓம் சொன்னாவே விஷ்ணு, ஒருவருக்கு பகவானை நினைக்க உதவுகிறது ஓம்னாவே. அகார உகார மகார, இது 3 சேர்ந்தது ஓம். இந்த ஓம் வந்து பகவான், ஓம்னு சொன்னாவே பகவான் தான். அது அவர் வந்து பகவத்கீதை முன்னாடி சொல்லிருக்காரு. ஓம் என்றும் என்னும் ஒளி வடிவில் நான் இருக்கிறேன் பகவானே சொல்றாரு. தத்து, தத்துங்கிறது முக்திக்காக பற்றின்றி உழைக்கிறாங்க இல்லைங்களா, அதை விவரிக்குது. சத்து பகவான், மேலும் அவரது பக்தரின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணிக்கிறது தான் சத்து. சத்துன்னு சொன்னாவே நிரந்தரமானதுன்னு அர்த்தம். அசத்துன்னா நிரந்தரம் இல்லாதது. இது சத்து. பகவான் நிரந்தரமானவர். மொழிபெயர்ப்பு படிங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் யார் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்து ஓம்
சத் சத் என்றும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களும் உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்கள் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. நாம அதே மாதிரி தானத்தை பத்தி சொல்லும் போது இப்ப நம்ம பிச்சை கொடுக்குறோம் பாருங்க. தானம் இந்த ரஜோகுண தானம், தமோகுண தானம். தமோகுண தானம் எதுன்னா, இப்ப பிச்சை எடுக்கிறவங்கலாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் நாங்க இந்த இஸ்கான் போறதுக்கு முன்னாடி யாருன்னா ஒரு ரூபா 2 ரூபா அதுக்குன்னே சில்லற பஸ்ல இங்கிருந்து வரணுமா, எங்க பெங்களூர் வந்து எங்க ஊருக்கு வரணும்னா சில்லற காசு எடுத்து வச்சுக்குவேன். ஒரு 10-20 ரூபாச்சு எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா 1 ரூபா 2 ரூபா அதுக்குன்னே சில்லறையா. அது என்ன அது ஒரு இது. எங்க வீட்டுக்கார எடுத்தா 10 ரூபா 5 ரூபாய் தான் போடுவாரு. ஐயோ இவர் 10 ரூபா 5 ரூபா போட்டுருவாரே, நம்ம 1 ரூபா 2 ரூபா போடலாம் அப்படின்னு எடுத்து வருவேன். திட்டுவாரு எங்க வீட்டுக்காரெல்லாம், ரொம்ப இதா பண்ணுவாரு. அப்ப இப்ப பாருங்க, பிச்சை எடுக்கிறவங்க எல்லாருமே மேக்சிமம் குடிகாரங்க தான். குடிகாரங்களுக்கு நீங்க தானம் பண்ணீங்கன்னா அது தமோ குண தானம். பெங்களூர்ல எல்லாம் 10 கடை போனீங்கன்னா 10 கடையில ஒரு கடை என்ன இந்த கடை தான், மது கடை தான். இங்க நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ஓரமா இருக்குது, அங்க இங்க ஒரு கடை தான் இருக்குது. பெங்களூர்ல இஷ்டத்துக்கு இருக்குது. அங்க மேக்சிமம் எல்லாம் குடிக்காரங்க தான், வசதியா இருக்கிறாங்க. ஐயோ எங்க சொல்லக்கூடாது கிருஷ்ணா, ஒன்னொன்னுக்கு ஒரு உண்மையை சொல்றேன். எங்க வீட்டுக்காரோட மிலிட்டரி சர்வீஸ் பண்ணவரு, மிலிட்டரிக்காரரு, அவரு வந்துட்டு பிச்சை எடுக்கிறாரு. நான் போய் அங்க தெரியாத அங்க வீட்டுல சொல்லிட்டேன், மாதாஜி பாருங்க, மாதாஜி இல்லைங்க பாருங்கக்கா வீட்டுக்காரரு மாரி ஸ்கூல் பஸ் ஸ்டாப்கிட்ட வந்து கார்ல போறாங்க, இல்ல பிச்சை எடுக்கிறாங்கன்ட்டு. எனக்கு தெரியாது இந்த விஷயம். அப்புறம் அவங்க வந்துட்டு அவர்கிட்ட போய் சொல்லி அவர் என்ன வந்து கேட்டாரு, என்னம்மா நான் கேட்டா நான் பிச்சை எடுக்கிறது போய் ஏன் என் வீட்டுல சொல்றீங்க அப்படின்னுட்டு. அப்புறம் இந்த விஷயத்த மத்தவங்க சொன்னா மத்தவங்களே என்ன திட்டினாங்க. என்னன்னு, அது தெரியும் அந்த அம்மாவுக்கு தெரியும் பிச்சை எடுக்கிறாங்க, அவர் குடிக்கிறாரு, குடிக்கிறதுக்காக பிச்சை எடுக்கிறாரு, அவர் வாங்குறதையும் குடிச்சிட்டு பிச்சை எடுத்து குடிக்கிறாரு. அதுக்காக அந்த அம்மா என்ன செஞ்சுது, பென்ஷன் புக்கை வாங்கி வச்சுக்கிச்சு, அந்த அம்மா கையெழுத்து வாங்கி வச்சுக்கிச்சு, கூட்டிட்டு போய் பென்ஷன் காசை எடுத்துக்கும். அவர்கிட்ட கொடுக்கறது இல்லை, ஏன்னா குடிக்கிறாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, பாவம் பிச்சை எடுத்து குடிக்கிறாரு. தவறு. இது வந்து தமோ குணம். நிறைய பேர் அவர் தருவாங்க, வயசாயிடுச்சு. இதை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. நல்ல குடும்பத்தில் இருக்கிறவங்களே, பெங்களூர்ல எல்லாம் நல்ல குடும்பத்தில் இருக்கிறவங்களே போய் ஒரு கோயில போய் உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்க. எதுக்காக சொல்லுங்க? அதுக்கு வந்து சேவை செய்யலாம். இஸ்கான்ல வந்து சேவை செய்து பக்தியாச்சும் வளர்த்தலாம். இதை பார்த்தோம் இல்லைங்களா? பிறகு இதுதானே படிச்சீங்க? எஸ். ஓம் தத் சத்துங்கிறது வந்து படைப்பின் ஆரம்பத்துல வந்து பகவான பூர்ண உண்மை அவரை குறிப்பிடுவதற்காக இந்த சொற்கள் வந்து படுத்தப்பட்டது. இது வந்து வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பகவானின் பரமனின் திருப்திக்காக பிராமணர்கள் வந்து இந்த மந்திரத்தை உச்சரிச்சாங்க. அதுதான் இது. யாகங்களோ தவமோ தானமோ, நாம இப்ப பகவத்கீதை ஒரு சாப்டர் முடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓம் தத் சத்துன்னு சொல்லி தான் முடிக்கிறது. நம்ம சொல்றத சொல்லணும். அந்த மனநிலையில தான் நம்ம சொல்லணும். இதுதான் வந்து என்னன்னா, நமக்கு இந்த சத்த ரஜோ தமம் இந்த குணத்திலிருந்து நமக்கு வந்து அந்த குணத்தின் கட்டிலிருந்து நம்மளை விடுவிக்கும். ஒரு செடை போட்ட பாருங்க 3 இருக்கும், அது 1 எங்க இருக்குதுன்னு தெரியாது, 2 தான் தெரியும். அது போல இப்ப சத்துவகுணம் இருக்கவங்க கூட கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரஜோகுணம் தமோகுணம் தான் ஜாஸ்தி, சத்துவகுணம் ரொம்ப கம்மி. ஹரே கிருஷ்ணா. படிங்க டிவோட்டிஸ், படிங்க டிவோட்டிஸ். பென்னரசி சொல்லுங்க பிரபு. படிங்க மாதாஜி, படிங்க பிரபு. மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கணும். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். அடுத்து படிச்சுங்க பிரபு. முதலில் உச்சரிக்கப்படுகிறது. குறிக்கோள்: ஒருவருக்கு கிருஷ்ணரை நினைவு கொள்ள உதவி செய்யும், எனவே உன்னதத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்
பரமபுருஷ பகவானை நினைவில் கொள்வது எல்லா மங்களங்களையும் உண்டாக்கும், அளிக்கும். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. எந்த ஒரு செயல் படிச்சுட்டீங்க பிரபு, படிச்சுங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி வந்து பகவான நினைவில் கொள்வது வந்து எல்லா மங்களங்களையும் அளிக்கும் அப்படின்னு படிச்சுட்டீங்க பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஏன்னா டைம் 4 நிமிஷம் இருக்கு, அதனாலதான் பார்த்தேன். சாஸ்திர விதிப்படி யாகம், தானம், தவம் அதை செய்யற ஆன்மீக பக்தர்கள் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஓம்ங்கிற சப்தத்துடன் தொடங்குறாங்க. ஓம் வந்து ஃபர்ஸ்ட் உச்சரிக்கப்படுது. அது எதுக்குன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைவு கொள்ள உதவுகிறது. அந்த ஆனந்தத்தை நம்ம அடைவோம். எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடி பகவானை நம்ம நினைக்கணும். ஏன்னா பகவானை கூப்பிட்டுட்டா நமக்கு அதுல வந்து எல்லாமே பகவானே துணைக்கு வராரு. அது பகவான் என்ன மனசுல குறிக்கும் பாருங்க. இஸ்கானுக்கு வந்த பின்னாடி நம்ம வந்து மேக்சிமம் எல்லாருக்குமே நல்ல குணம் இருக்கிற குணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பௌதிக குணம் எல்லாம் போயிட்டு மங்களங்கள் தான் நமக்கு அந்த ஆன்மீக குணம் வருது. அதனால நமக்கு என்ன ஆகுது, எப்பயுமே நாங்க படுக்கும் போது, எந்திரிக்கும் போதும், உட்காரும் போதும் அது ஆட்டோமேட்டிக்கா முத நான் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எங்க பிரபு கிளாஸ் எடுத்தாரு. அவர் எடுக்கும்போது, பிரபு எனக்கு கிருஷ்ணான்னு வரமாட்டேங்குது பிரபு அப்படின்னுவேன். ஏன்னா நான் விழுந்தாவோ எழுந்தாவோ உட்கார்ந்தாவோ முருகா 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 தமிழ் கடவுள் அவர் தான் நான் கூப்பிடுறது. அப்புறம் சொன்னாரு, அந்த பிரபு சொன்னாரு, இல்ல மாதாஜி, இப்போ நம்ம வந்து ஒரு அம்மா இருக்குது, அந்த அம்மா இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கினேன், அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாங்களா, அந்த குழந்தை வந்துட்டு அந்த குழந்தைய அம்மான்னு கூப்பிடாது, கஷ்டம் ஏத்துக்கிறது. அது வந்து கூப்பிடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது போல நல்ல ஒரு உதாரணத்தை சொன்னாரு. அதே மாதிரி நம்ம பழக வந்துடும். நம்ம பகவானை எப்பயுமே அவர் தான் முழுமுதல் கடவுள், அவர் தான் முழுமுதல் கடவுள். நிறைய சாஸ்திர பிரமாணம் நிறைய இருக்குது. சாஸ்திரங்கள் நம்ம படிக்கல, வேதங்கள் நம்ம படிக்கல, அதனால நமக்கு தெரியல. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்ற சப்தத்துடன் மேற்கொள்ளணும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவது. நமக்கு கொடுக்கப்படுறது கவலையே கிடையாது, அழகா ஈஸியா செய்யலாம். தத்து அதுக்கு என்ன விளக்கம்னா, விடுதலைக்காக பற்றின்றி செய்யறது. நோக்கம் என்ன, இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை. இந்த செயல் வந்து எந்தவித பௌதிக லாபமும் எதிர்பார்க்காமல் செய்யணும். நமக்கு எந்த பௌதிக லாபமும் எதிர்பார்க்க கூடாதுங்க, அந்த மாதிரி செய்யணும். அடுத்து படிங்க பிரபு. மாதாஜி யார் இது வரைக்கும் படிக்கல? படிங்க. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. பிதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மதுரை. ஹரே கிருஷ்ணா பிரபு. அந்த ஆன்மீகமயமா நம்ம இருக்கிற நில பக்தியா, அந்த யாகத்தின் நோக்கம் வந்து பூர்ண உண்மையே. இது வந்து சத்துங்கிற சத்து அப்படிங்கிற ஒரு சொல்லதான் நம்ம குறிப்பிடப்படுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பகவான் எப்பயுமே பார்த்தாம்பாரு, தனஞ்சயாம்பாரு, பிரித்தா, அதான் பிரித்தாவின் மகந்தனே. இது யார் பிரித்தாங்கிறது வந்துட்டு குந்தி தேவியோடைய இன்னொரு பெயர். அவருடைய தாயோட கவுந்தேயான்னு சொல்லி கூப்பிடுவார். கவுந்தேயா நாமும் குந்தி தேவியோட பெயர் சொல்லி அந்த உருவமுறைய சொல்லி பகவான் அழைக்கிறாரு. அந்த யாகத்தை செய்யற வந்து அந்த யாகத்தை செய்யறவர் கூட சத்துதான். இந்த இடத்துல பாருங்க, யாகத்தினுக்கும் பூர்ண உண்மை. அந்த பூர்ண உண்மை வந்து சத்து, பூர்ண உண்மையும் சத்து, அந்த யாகத்தை செய்யறவங்களும் சத்து, சத்துன்னு சொல்றாங்க. இந்த யாகம் வந்து பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம செய்யறது. தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் இதோட சத்து தான். எல்லாமே சத்துங்கிறதுக்கு விளக்கம் என்ன படிங்க. ஹரே கிருஷ்ணா. சத்துங்கிறதுக்கு விளக்கம் வந்துட்டு பூரண உண்மை, யாகத்தை செய்பவர், எல்லா செயலுமே. இது மூணுமே. ஹரே கிருஷ்ணா பிரபு. படிங்க பிரபு. பூரண உண்மை, நோக்கம் பரமபுருஷ பகவான், யாகத்தை செய்பவர் பகவானின் பக்தர், எல்லா செயல்களும் யாகம், தவம் மற்றும் தானம் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பூர்ண உண்மை, பூர்ண உண்மை என்னன்னா பகவான் தான். நோக்கம் என்ன, பரமபுருஷ பகவான்.
ஒரு இது ஈஷோபனிஷத் புக்ல மந்திரம், முதல் மந்திரமே பூர்ணமிதம் ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. இத படிச்சீங்கன்னா அவ்வளவு அருமையான அர்த்தம். பகவான் வந்து பூரணமானவர். அவரு பாரி பூரணமானவர் யாருமே இல்லை, பரிபூர்ணமானவர். ஒரு குடத்துல தண்ணி இருக்குதுன்னு வச்சுங்களேன், எடுக்க அந்த குடத்துல தண்ணி குறையவே குறையாது, ஃபுல்லா இருக்குது. அதுதான் பூரணம். நீங்க எவ்வளவுதான் எடுங்க தண்ணி, ஒரு டம்ளர் ஒரு சொம்பு எடுக்க அது ஃபுல்லாவே இருக்கும். அதுதான் பூர்ணமா இருக்கிறது. அந்த மாதிரி பகவான் வந்து அவர் பரிபூர்ணமானவர். நாமெல்லாம் அவருடைய அங்கத்துணுக்கள், மமை வம்சங்கிறாரு. அவர்கிட்ட இருந்து நம்ம எவ்வளவு வந்தாலுமே அவர் பரிபூர்ணம் தான். இந்த இடத்துல சத்துங்கிறது வந்து பகவானோட பக்தர் யாகத்தை செய்யறாங்க. இப்ப நம்ம கூட சத்து ஏன் சொல்லுங்க, நம்ம என்ன யாகம் செய்யறோம்? மகாமந்திரத்தை பகவான் கலியுக அவதாரம், கோல்டன் அவதாரம், சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தது ஐநாமம், ஐநாம யக்னம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரம் இத சொல்ற பகவான் பக்தர், யாகத்தை செய்பவர். நீங்க கூட இதனுடைய விளக்கம் சத்துன்னு சொல்லலாம். எல்லா செயல்களுமே யாகம், தவம் மற்றும் தானம். இப்ப யாகம், நீங்க யாகம் செய்றீங்க, சங்கீத்ல யக்னம். இப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னா, இப்ப வந்து நீங்க சத்துவகுணத்துல இருக்கீங்க, சுத்த சத்துவகுணத்துக்கு வர போறீங்க. நாம செய்யறது என்ன? யாகம், சங்கீத் யாகம். தவம் என்னென்ன தவம் செய்யறோம் அன்னைக்கே சொல்லுங்க பார்க்கலாம். தவம் என்னென்ன தவம் செய்யறோம்? நம்ம உடலால் செய்யக்கூடிய தவம், வாக்கால் செய்யக்கூடிய தவம், மனத்தால் செய்யக்கூடிய தவம். என்னென்ன தவம் சொல்லுங்க? டிவோட்டிஸ் ஆளுக்கு ஒண்ணு சொல்லுங்க. ஒண்ணு சொல்லிட்டா எல்லாம் நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. நீங்களே சொல்லணும். நாம வாக்கால் செய்யக்கூடிய தவம் என்ன? வாக்கால் பகவான் நாமம். புறம் உண்மையை பேசணும், கரெக்ட் தான். இன்னும் பகவான் நாமம். ஹரே கிருஷ்ண சொல்ற மந்திரம் சொல்றீங்களா? டெய்லி காலங்காலத்துல எழுந்து சொல்றீங்களா? நீங்க தவம் தான் பண்றீங்க. 3 மணிக்கு எழுந்திருச்சு சாண்டிங் பண்றீங்க. குரூப்ல வந்து நீங்க செய்யக்கூடிய மிகச்சிறந்த தவம். அப்புறம் இது வந்து வாக்கால் செய்யக்கூடியது. அப்புறம் ஏகாதசி விரதம் இருக்கிறோம். திரும்ப இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றோம். இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாருமே நினைப்புல வச்சுக்கணும். இது வரைக்கும் சொன்னவங்க இருக்கீங்க. இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் குரூப்ல சொல்லாதவங்க யாரு இருக்கீங்க சொல்லுங்க. சொல்லாதவங்க சொல்லலாம் 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னுட்டு. அதுவும் தவம் தான். ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க பிரபு. ஆமா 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 மாதாஜி. மாமிசம் சாப்பிடாம இருக்கிறது, மது மங்கை, மது மாது மங்கை, மது மாது மாம்சம் சூது. இது தவம் தான். இதெல்லாம் செய்யறோம், தவம் செய்யறீங்க. நீங்களும் தவம் செய்யறீங்க, நம்ம எல்லாம் தவம் செய்யறோம். இதெல்லாம் வந்து வார்த்தையா உடலால் செய்யக்கூடிய தவம். சூதாடுறா உடலால் செய்யற தவம். சாரி, உடலால் செய்ய ஆப்போசிட். அது அந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல அது தவறு. நாம செய்ய போறது இல்ல, அது தவம். குடிக்க போறது இல்ல, தவம். மாம்சம் சாப்பிடறது இல்ல, தவம். தவறான ஒரு நடத்தை இருக்கிறது, அது தவம். சங்கீத யக்னம் தவம் மற்றும் தானம். தானம் என்ன தானம் செய்யலாம் சொல்லுங்க? சொன்னேன், என்ன தானம் செய்யலாம்? யாருக்கு தானம் செய்யலாம்? அன்னதானம் பண்ணலாம் மாதாஜி. ஓகே, அன்னதானம் பண்ணலாம். நாம அன்னதானம் சொல்லக்கூடாது, அதுக்குதான் உங்க வாயில இருந்து வர வச்சேன். பிரசாத தானம். இத கரெக்டா சொல்லணும். சொன்னது கரெக்ட் தான், தவறு கிடையாது. பிரசாதத்தை தானமா கொடுக்கணும் நாம. அப்புறம் இப்பதானே சொன்னேன், எதை கொடுக்கலாம்? தகுதியான நபருக்கு தகுதியான இடத்துல கொடுக்கணும். நாம என்ன கொடுக்கலாம்? கரெக்ட், நாம என்ன கொடுக்கலாம்? ஸ்கிரீனை பாருங்க, நான் காட்டுறேன், தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. அப்பதானே பாத்தீங்க. சரி, நான் ஸ்கிரீனுக்கே போறேன். உங்களுக்கு நினைப்பு இருக்கணும், பாடம் எடுக்கிறது கொஞ்சம் மனசுல நிக்கணும். எங்க அந்த படத்துக்கு போறேன். சரிங்க. பிரபுபாதர் புக் கொடுக்கலாம். அது எல்லாமே சாஸ்திரத்தை சின்ன சின்ன புக்கா கொடுத்துருக்காங்க அவங்க. பகவத்கீதை, பாகவதம், பிரபுபாதருடைய நிறைய புக் இருக்குது. அதெல்லாம் கொடுக்கறது தான். அது தானம் நாம கொடுக்கலாம். கிருஷ்ண உணர்வை தானம் செய்யலாம். கிருஷ்ண உணர்வு தானம் செய்யலாமா?
செய்யலாம். பாடம் வந்து நிறைய அடங்குது இதுல. இத வந்து எல்லாமே பரமபுருஷனை பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யணும். நீங்க எல்லாமே செய்றீங்க, நம்ம எல்லாமே செய்யறோம், இதை சந்தோஷப்படலாம். இவங்களும் சத்துங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, விளக்கம் பூர்ண உண்மையும் சத்து, யாகத்தை செய்யற பகவானின் பக்தரும் சத்து, எல்லா செயலுமே என்னென்ன யாகம், தவம் மற்றும் தானம், இது எல்லாமே சத்து. என்ன எத்தனை இருக்குது கிருஷ்ணா மாதாஜி? நீங்க எடுக்கிற கிளாஸ் கூட அடுத்தவங்க சொன்னா கூட தானம் தானே மாதாஜி? ஆமா ஆமா ஆமா. இந்த கிருஷ்ண உணர்வை தரோம், தானம் தான், வார்த்தையால தானம் தரோம், தவறு கிடையாது, தானம் தான். பகவான் என்ன சொல்றாரு பகவத்கீதையில, என்னை பற்றி எடுத்து உரைப்பவனே எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பன்றாரு. இன்னொரு சொல்ல எனக்கு அவன் மிகவும் பிடித்தமானவன் சொல்றாரு பகவான். பிரச்சாரம் பண்ணணும். நீங்க எடுத்து சொல்லுங்க. நான் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க எல்லாத்தையும் போயிட்டு. 12 ஆயிடுச்சு. அப்ப நான் என்ன செய்வேன், டெய்லி வந்து எங்க வீட்டுக்கார சொல்லுவேன், பிள்ளைங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவேன். அதுவும் இல்லைன்னா கண்ணாடி முன்னாடி போய் நின்று சொல்லுவேன், இன்னைக்கு எடுத்து இந்த கிளாஸ், ஏன்னா அதை மண்டையில ஏத்துக்கணும், மனசுல வச்சுக்கணும். மறந்துடுறோம். இப்ப அப்படியே மனசுல வச்சுதான் நமக்கு பகவானை பத்தி நினைவு மறக்காம இருக்குது. நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி கிளாஸ் எடுத்தா இந்த மாதிரி சொல்லணும், எதுக்கும் பிரமாணம் கொடுக்கணும். அதே மாதிரி திவ்ய கிளாஸ் முடிச்சலாம் பிரபு, டைம் ஆயிடுச்சு. திவ்யமான நோக்கம் இல்லாத செய்யப்படும் அனைத்து செயலுமே உபயோகம் கிடையாது. பகவானுக்காக பகவான் நினைச்சு செய்யறதான் உபயோகம். அதுக்கு என்ன உதாரணம்? ஓட்ட வழி தண்ணி விடுது. ஓட்ட பக்கெட்ல தண்ணி பிடிச்சா நம்பவே நம்பாது. அந்த மாதிரிதான் பகவான மையமா வச்சு ஒரு செயல் செய்யலைன்னா அது பிரயோஜனமே கிடையாது. இப்ப கண்ணோட்டம் இத பார்த்தோம், நம்ம எல்லாம் நல்லாவே பார்த்துட்டோம். அத்தியாயம் 17 பார்த்துட்டோம். மணி ஆயிடுச்சு டிவோட்டீஸ். நேத்து 2 நாள் பார்த்தாச்சு இதை, அதனால முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்ப தருப்பயசா கிருபா சிந்து பைய வச்ச பரிதான பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கொடி பக்த விருந்தகி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपादर की जय. प्रेम से बोल नित्याय गौर हरि हरि बोल. நாக்க சொல்லும்போது ஹரி ஹரி போல் சொல்லணுங்க. பகவானோட பேரை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. பிரேம் சே கஹோ நித்யாய் கௌர்னு சொல்லுவாங்க. அப்ப ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஏதாவது டவுட் இருக்குங்களா? என்ன டவுட் இருக்கா? முடிச்சிடலாமா? 10 மணிக்கு முடிச்சிடலாமா? மாதாஜி, எனக்கு ஒரு பழைய கிளாஸ்ல இருந்து டவுட் இருக்கு எனக்கு. சொல்லுங்க பிரபு, தெரிஞ்சா சொல்லுங்க. இது ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் நினைக்கிறேன் நான். இது இப்ப அர்ஜுனன் வந்து போர்க்களத்துல இருக்கும்போது வாய் எதுவுமே பண்ண முடியாம அதை வெளில கீழே போட்டுறாரு. அப்போ வந்து யோசிக்கிற, நம்ம எதிரில வந்து நம்ம எல்லாம் சொந்தக்காரங்க தான், அவங்கள அழிச்சேன்னா குடும்பம் அவங்கள எதுவுமே இருக்காது, தேவையற்ற சங்கதிகள் தான் உருவாகும், இதனால பண்பாட்டை அழிந்து மக்கள்லாம் தவறான வழியில போவாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருந்தது இல்லைங்க மாஜாஜி. இது வந்து அது அப்ப போர் அதெல்லாம் நடந்தது, அதெல்லாம் ஓகே. பட் இப்ப இத வந்து கரண்ட் சிச்சுவேஷனுக்கு அது எப்படி ரிலேட் பண்றது? இப்ப அவரு வந்துட்டு எப்படி ரிலேட் பண்றதுன்னா, அவர் வந்து நான் இதை செய்ய மாட்டேன், சொந்தக்காரங்க இந்த மாதிரி வர்ண சங்கரம் ஏற்படும், அது ஏற்படும், என்னால முடியாதுன்னு சொல்றாரு. இப்ப இதை நம்ம ரிலேட் பண்ணலாமே. இப்ப நீங்க இஸ்கானுக்கு வாங்க, இஸ்கானுக்கு வந்துருங்க. இப்ப நம்ம சொந்தக்காரங்க என்ன பண்றாங்க, இப்ப எவ்வளவு பேர் நாங்க சொந்தக்காரங்களாம் விட்டுட்டோம். எப்படி ரிலேட் பண்ணதுன்னா, இப்ப எனக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல சொல்றேங்க. எங்க குலதெய்வம் வந்து 12, 14, 15 வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. பேர் வந்துட்டு தவர்கரம் சொல்லுவாங்க. தவத்துக்கு வாங்குவாங்க. எல்லாரும் வெளியூர்ல இருந்து அங்க வரவங்க எல்லாம் பங்காளிகளா தான் இருப்பாங்க. வண்டி கட்டிட்டு வருவாங்க. வண்டியில ஆளுக்கு ஒரு ஆடு 2 ஆடு அப்படி கொண்டாடுவாங்க. சேலத்துல காளிப்பட்டி கந்தசாமி கோயில் பக்கத்துல இருக்குது எங்களுடைய அப்பாவோட குலதெய்வம் கோயில். பேரு வந்து புடவைக்காரி வீராக்காரன்ட்டு. என்ன செய்வோம், எங்களுடைய எல்லாரும் சேர்ந்து பார்த்த 1 ஏக்கர் அளவுங்க பிளட் தான் பூரா வெட்டுறாங்க இல்லைங்களா? வெட்டி இது பண்ணி சாப்பிடுறாங்க. அது நம்பிக்கை, அது நான் குறை சொல்ல வரல. இப்ப நான் போயிட்டு எங்க அப்பா சொன்னாரு, எல்லாரும் இது பண்ணணும், நீங்க எல்லாம் செய்யணும். அப்பா நான் இஸ்கான் சேர்ந்துட்டேன்ப்பா 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பா நாங்கெல்லாம் வெட்ட மாட்டோம்ப்பா, நான் சாப்பிடறது விட்டுட்டேன்ப்பா அப்படி இப்படின்னு. என்னம்மா நீ சரி சாப்பிடாட்டி போகுது, நீ ஒண்ணு வெட்டுமா அப்படின்னாரு. அப்பா நாங்கெல்லாம் மாட்டேன்பான்ட்டாரு.
உன்னை எங்க அப்பா கொள்ளி எடுத்துக்கிட்டாரு, உன்னை என் தங்கச்சிட்டு அவ காசு கொடுத்து வாங்கிட்டா. நான் சொன்னேன் நான்லாம் காசு கொடுக்கும்போது நான் எனக்கெல்லாம் என்ன இதெல்லாம் சேர்த்துறாதீங்க அப்புறம் ஆயிடுன்ட்டேன். ஆனா வானாரு வரேன் அப்பா 2 வாங்கினாரு. 2 வாங்கி மூடி போட்டு போகும்போது அங்க கோயிலுக்கு போகும்போது அவனுக்கு செத்து போச்சு. நான் சொன்னேன் மூடிக்காங்க தெரியாது டேக்ஸா போட்டு முடியாச்சு காத்து போவாது. அப்ப சொன்னப்பா அப்பா என்னப்பா 2 உனக்கு ஒண்ணு அவளுக்கு ஒண்ணுமா? அப்பா எனக்கெல்லாம் நான் என்ன சொன்னேன், ஒரு எலுமிச்சம்பழம் நான் இருக்கிறேன்னு சொன்னேன், நான் வரமாட்டேன்னு சொன்னேன், என்னை வர வச்சுக்கலாம் சண்டை போட்டேன். இப்ப எப்படி எடுத்துக்கிற சொல்லுங்க நீங்க? அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து உபதேசம் பண்ண மாதிரி நமக்கு பண்ணிருக்கிறாரு, நம்ம என்ன பண்ணோம்? இந்த மாதிரி பலி கொடுக்கலாம் வான்னு சொல்றாரு, அதுக்குள்ளேயே ஆத்மா தான் இருக்குது. நான் என்ன செஞ்சேன்? இல்ல நான் எலுமிச்சம்பழம் செய்வேன், பொங்கல் வச்சாங்க வெள்ளை பொங்கல் இது பண்ணி நாங்க பார்க்கவே எனக்கு அப்பயே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்தாண்ட வந்துட்டேன். அப்புறம் அதுக்கு பின்னாடி நான் போகவே கிடையாது. இது எப்படி ரிலேட் பண்ணாங்க? வேற யாராச்சும் சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லலாம் நீங்க. ஹரே கிருஷ்ணா முடிச்சிடலாங்க, 10 மணிக்கு முடிக்கணும். முடிச்சுட்டு நான் திரும்ப கிளாஸ்க்கு வரேன். விஷ்ணு பிரபு சொல்லுங்க பிரபு, ஏன்னா நம்ம டைம் ஜாஸ்தி ஆகக்கூடாது. பிரபு யார் கேள்வி கேட்டது? பத்ரி பத்ரி பிரபு நீங்க இருங்க பேசலாம், நம்ம கிளாஸ் எண்ட் பண்ணணும். நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணட்டாங்களா? இது ஜூம் பார்ட்டிசிபேஷன் இன்னைக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு உங்களை நான் ஹோஸ்ட் பண்றேன். பேர் தான் வருது பிராக்கெட்ல அப்படி வருது, எங்க பிரபு வருது? பேரை கிளிக் பண்ணுங்க மாதாஜி. பேரை இப்போ பண்ணிட்டேன். ஸ்கொயரா வருது என் ஸ்கிரீன், உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. நான் எண்ட் பண்ணிட்டு திரும்ப வரேன். எண்ட் பண்ணிடுறேன், போன்ல வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம். சீக்கிரம் நான் இத எண்ட் பண்ணிடுறேன். எண்ட் மீட்டிங் வர்றவங்க